கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் என்பது இந்த அத்தியாயம். சோ பேசிக்கா கர்மயோகம் என்றால் என்ன? விகர்மா மாதாஜி. இல்ல, விகர்மம்னா என்ன மாதாஜி? Doing our service on the name of Krishna with the Krishna consciousness. அப்போ நம்ம இப்போ 5th சாப்டர்ல கிருஷ்ண கான்சியஸோட எப்படி நம்ம நம்மளோட கடமையை பண்ணணும்ன்றது தானே இது, அதுதானே விகர்மா. விகர்மம் என்பது விகர்மம் இஸ் ராங். நீங்க சொல்றது வந்து அகர்மம். ஆகர்மா. ஓகே, அகர்மம். அது போன வாரம் நல்லா விளக்குனீங்க மாதாஜி. எஸ் பிரபு. விகர்மம் என்பது தவிர்க்க வேண்டிய செயல்கள், அதாவது அதர்மமாக இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாவற்றையுமே நாம தவிர்க்க வேண்டும் இல்லையா? அதுதான் வந்து விகர்மம். செய்யத்தகாத செயல் எதுவோ அதுதான் வந்து விகர்மம். செய்யத்தக்க செயல் வந்து அது வந்து கர்மம். அதை நம்ம கிருஷ்ண உணர்வில் செயல்படுத்தினால் அகர்மமாகி விடுகின்றது. அவ்வளவுதான். இந்த 3 கர்மங்களை பற்றி நாம படிச்சிருக்கோம் இல்லையா? 3வது அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம். 4வது அத்தியாயத்துல ஞான தளத்தில் வந்து எப்படி நம்ம வந்து இதை செயல்படுத்துவது என்பதை பற்றியும் நாம படிச்சோம் இல்லையா? இன்றைக்கு நாம இப்போ மாதாஜி ஒரே டவுட். கண்டிப்பா வந்து கர்மாக்கும் அகர்மாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? கரெக்டா எக்ஸாக்ட்டா எனக்கு புரியல. கர்மா என்றால் என்ன மாதாஜி? நாம் எந்த செயல் செய்தாலும் அது கர்மா, நம்ம டியூட்டி. எஸ், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே வந்து கர்மம் என்றுதான் சொல்லப்படும் இல்லையா? நாம் எந்த செயலை செய்தாலுமே அது கர்மம் ஆகியதான் ஆகிவிடும் இல்லையா? நம்ம விதிக்கப்பட்ட செயல்களை வந்து எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்தில் செயல்படும் பொழுது மேலும் வந்து நம்ம வந்து அதை பக்தியின் தரப்பில் பகவான் மீது வந்து பக்தி கொண்டு அவருக்கென்று நம்ம செயலாற்றக்கூடிய ஒரு கைங்கரியமா நினைச்சென்று நம்மளுடைய கடமைகளை செய்தோம் என்றால் அது கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவது, அதுதான் அகர்மம். அப்ப உண்மையிலே நம்ம பக்தி செய்யறோம்னாக்கா, இப்ப நான் வந்து பகவானுக்கு மாலை தொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பக்தி சேவை இல்லையா? அது வந்து நம்ம ஒரு பெரிய செயலாக சொல்லுவோமா? கண்டிப்பா சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனா அதே வந்து வீட்டுல ஒரு சமையல் பண்றேன்னா கண்டிப்பா நம்ம வந்து அது நம்மளோட செயலாக தான் சொல்லிக் கொள்வோம். நான் இந்த வேலை செஞ்சேன் அந்த வேலை செஞ்சேன்னு சொல்லுவோம். ஆனா பக்தியில போகும்போது அது நமக்கு வேலையாகவே நமக்கு தெரியாது இல்லையா? அதாவது ஒரு சாதாரண பௌதீக கண்ணோட்டத்தில் போகும்பொழுது கூட நம்ம அவ்வளவு யோசிக்க மாட்டோம். அப்ப ஞானதளத்தில் போகும்பொழுது நம்ம வந்து அனைத்துமே வந்து பகவானுக்கு என்று செய்யும் பொழுது நமக்கு எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய செயல்கள் அதுல வந்து நாம் ஈடுபடும் பொழுது எல்லாமே பக்தி உணர்வு மட்டும்தான் இருக்கும். இது நம்ம பக்தியோட செயல்படணும் அப்படின்னு நினைச்சுட்டே நம்ம செயலாற்றும் பொழுது அனைத்துமே நம்ம வந்து பூர்ணத்துவமாக செய்யக்கூடிய அந்த மகத்துவத்திற்கு வந்துவிடும் நம்முடைய செயல்கள். அப்போ கர்ம பந்தனம் என்பது இருக்காது நமக்கு. எதற்கு நம்ம பகவானை மையமாக வைத்து செய்ய வேண்டும் இல்லையா? பக்தியை பெருக்குவது முதல்ல கடமை வந்து பக்தியை வளர்க்கணும். 2வது நம்ம கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடணும் இல்லையா? சோ நாம வந்து பகவானை மையமாக வைத்து நம்ம வந்து செயல்படவில்லை என்றால் கண்டிப்பாக கர்ம பந்தனத்தை, அதாவது பலநோக்கு செயல்கள்ல தான் ஈடுபட்டு இருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? சோ ஏதோ ஒரு இதுலதான் ஒண்ணு மெட்டீரியலிஸ்டிக்ல நம்ம வந்து செயல்படுவோம், இல்லைனாக்கா ஆன்மீகத்தின் தரப்புல இருந்து செயல்படுவோம். ஏதோ ஒரு நிலையில நம்ம மனசு இருக்கும் கண்டிப்பா இல்லையா? சோ we will be always attracted either one. ஒண்ணு பௌதீகத்திலேயே லைத்திருப்போம், இல்லை என்றால் ஆன்மீகத்தின் தரப்புக்கு நாம வருவோம். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து நாம பௌதீகத்தில் இருந்தால் பகவானை பூர்த்தியாக மறந்து விடுகின்றோம். அப்போ அதன பலன்களை எதிர்பார்த்துதான் நம்முடைய செயல்பாடுகளை செய்வோம் இல்லையா? சோ அப்ப அந்த பலன்களுடைய விளைவுகள் வந்து நமக்கு நன்மையாகவோ தீமையாகவோ இருக்கும் பட்சத்தில், பாவமாகவோ புண்ணியமாக இருக்குமோ பட்சத்தில் நாம வந்து கர்ம பந்தனத்திற்கு ஆட்பட்டு மீண்டும் ஒரு உடலை ஏற்றி இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து அந்த பலன்களை வந்து அனுபவிப்போம். அதற்காக நாம பிறவி எடுப்போம். சோ கர்ம பந்தனத்தில் இருந்தாலே நாம இந்த பௌதிக உலகத்திற்கு வர வேண்டியதுதான். அதுதான் கிரவுண்ட் ரூலே. எப்போ நாம இந்த கர்ம பந்தனத்திலிருந்து வெளியேறுகின்றோமோ அப்போ நாம இந்த உலகத்திற்கு வரமாட்டோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருநாட்டை வந்து அடைகின்றோம் இல்லையா? இது நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆக்சுவலி வித்தியாசம் கண்டிப்பாக தெரிய வேண்டும். செயல்படும் விதத்தில் தான்
நாம வந்து மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் எங்கே எப்பொழுது எல்லாம் வந்து பிறவி எடுப்போம், இல்லை விடுதலைக்கான மார்க்கத்தை நாம் அடைகின்றோம் என்பதை நமக்கு உணர்த்தும். சோ நமக்கு பகவான் வந்து அவருடைய கருணை என்பது நமக்கு மிக மிக முக்கியமானது இல்லையா? சோ whenever you are doing everything in God consciousness, அதாவது கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு நாம் வந்து செயல்படுவோம் என்றால் நமக்கு பலன்கள் மேல் பற்றி எண்ணக்கூடிய அந்த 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 பக்குவமே இருக்காது. அதாவது நம்ம வந்து அந்த பலன்களை வந்து நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். எது வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நமக்கு இருக்கும் இல்லையா? சோ பலன்கள் மீது நமக்கு மோகம் என்பது இருக்காது. நம்ம டெய்லி சமையல் பண்றோம், சமையல் பண்ணி சாதம் வச்சு சுவாமிக்கு நம்ம வந்து பிரசாதம் பண்றோம். அத வந்து சாதம் பண்றது என் கர்மான்னு நினைச்சா அது கர்மா. இதே கிருஷ்ணனுக்காக கிருஷ்ண உணர்வுல பண்ணினோம்னாக்கா அது விகர்மா. சரியா அப்படி வச்சுக்கலாமா? விகர்மா இல்ல, அகர்மா. அகர்மா. அதாவது நீங்க செயல்படும் போது கூட உங்க மனசை நீங்க கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். இது நானே கூட ஐ ஷுட் டெல் மை ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப அதாவது திருமணம் ஆகி இப்ப 25th இயர் ஆக்சுவலி. இந்த 25 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா வேலை செய்து கொண்டு இல்லையா, அன்றாடம் காலையில வந்து சீக்கிரமா எழுந்து டிஃபன், அதுக்கப்புறம் பிரேக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மத்தியான உணவு எல்லாம் தயாரிப்போம். அர்ஜென்டா செய்வோம். எப்பயாவது நம்ம பக்தியோட செய்திருக்கிறோமா? நான் இது செய்தது இல்லை. அதாவது இந்த உணவை வந்து பகவானுக்கு படைக்கணும்னு நினைச்சிட்டு இல்ல, நம்ம டப்பால போட்டுட்டு பறக்கணும். அதுதான் அப்படிதான் பண்ணுவோம். ஐ அம் டெல்லிங் ஓப்பன்லி. சோ பக்தி உண்டு வீட்டுல வந்து, எஸ் விளக்கு ஏத்துவோம், அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவோம், எல்லாமே செய்திருப்போம் இல்லையா? ஆனாலும் வந்து நாம வந்து அந்த இந்த இதை வந்து நம்ம பகவானுக்கு நிவேதனமாக படைத்து நாம் அதை பிரசாதமாக ஸ்வீகரிக்கணும்ன்ற அந்த உணர்வு என்பது இருந்தது கிடையாது. எப்ப பண்டிகை வருதோ அப்பதான் வந்து ஃபுல்லா உபவாசம் இருந்து அப்ப வந்து எல்லாவற்றையுமே செய்து அதுக்கப்புறம் வந்து நிவேதனமாக படைப்போம். ஸோ இந்த நிலை அன்னைக்கு வந்து நம்ம ரொம்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்கா இருந்திருப்போம். இந்த டிஃபரன்ஸ் நீங்க கண்டிப்பா கண்டுபிடிக்கும். ஆனா இப்ப அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சமையலையுமே வந்து பகவானுக்கு வந்து துளசி தளம் வச்சு அவருக்கு அந்த மந்திரத்தை சொல்லி இல்லையா, பிரபுபாத பிரணத்தியோட, அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய அந்த மந்திரத்தோட வந்து நம்ம வந்து பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி 3 முறை வந்து மகா மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது நாம வந்து வி ஆர் ஆஃபரிங் த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிவேதனத்தை நம்ம வந்து பகவானுக்கு படைப்பதாக அர்த்தம். சோ அந்த நிவேதனத்துல வந்து எஸ் நாம எல்லாருமே எதற்கு நிவேதனம் படைக்கணும் அப்படின்றதையும் நான் போன முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யாராவது சொல்ல முடியுமா? ஏன் நம்ம வந்து நிவேதனமாக படைத்துதான் நாம உண்ண வேண்டும்? காரணங்கள் யாராவது ஒருத்தர்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரசாதமா எடுக்கும்போது அந்த உணவு வந்து நமக்கு நல்ல சக்தியை கொடுக்கறது, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஜாஸ்தி ஆக்குறது. நம்பர் 1. ரெண்டாவது, நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த மகா பிராணாத்தி இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் நாங்க வந்து யூஸ்வலா காயத்ரி மந்திரம் சொல்லிதான் அந்த இந்த மந்திரம் சொல்றோம், வேணா செவா வேணா செவான்னு சொல்லிட்டு எல்லா 5 பூதங்களையும் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியும் கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த மாதிரிதான் கொடுக்குறோம். வேற இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி கொடுக்கறது இல்லையே. நீங்க சொல்ற மாதிரி எல்லா பிரணத்தையும் சொல்றது இல்லையே. அதாவது அந்தந்த சம்பிரதாயங்கள்ல அவங்களுடைய குருமார்கள் வந்து சொல்லிட்டு போனதை அவங்க ஃபாலோ பண்றாங்க. இப்ப பிரம்ம கௌடி சம்பிரதாயம்ல வந்து இதை ஃபாலோ பண்றாங்க. நீங்க வந்து எந்த சம்பிரதாயத்துல இருந்து ஃபாலோ பண்ணீங்களோ அந்த மந்திரங்களை நீங்க கண்டிப்பா வந்து நம்ம வீட்டுல எப்போதும் அந்த இது சொல்லி கொடுத்திருப்பாங்க, பண்ணிட்டு அது போலமா தான் பண்றோம். நோ ப்ராப்ளம். எல்லாமே பகவான் தான் இல்லையா? மனதுல வந்து அவரை நினைச்சிட்டு பகவானோட பேரு எல்லா பேரும் நீங்க சொல்ற மாதிரி எல்லா பேரையும் எடுக்கணும். ஆனா இந்த பிரணத்தி நீங்க சொல்றத சொல்லிக்கலாமே, நோ ப்ராப்ளம். ஏன்னாக்கா பிரணத்தி எதுக்கு சொல்றோம்னாக்கா, குருவின் மூலமா தான் நம்ம பகவானை வந்து அடைக்கின்றோம் இல்லையா? அந்த கனெக்டிவிட்டி குருவா சங்கராச்சாரியரை பண்றோம், அது இல்ல. நீங்க சொல்ற இந்த குருவையும் சேர்த்துக்கலாம். நீங்க எங்களுக்கு கொஞ்சம் எழுதி போட்டுருங்க எப்படி சொல்லணும்னு. கண்டிப்பா. சோ ஒண்ணு நமக்கு பிரசாதமாக இருக்கின்றது. பிரசாதத்தை உண்பதால் நம்ம மனம் மகிழ்ச்சி கொள்கின்றோம் இல்லையா? சோ மன நிறைவு என்பது ஏற்படுகின்றது. ஆரோக்கியம் இல்லையா? நமக்கு பிரசாதம் எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட பிரசாதம்? ஜூசியா இருக்கிறது, நல்ல சத்துள்ளதாக, கொழுப்பு சக்தினாக்கா அதாவது பால் சம்பந்தப்பட்டது இல்லையா? இந்த மாதிரி சத்துவமா இருக்கக்கூடிய இந்த உணவு வகைகளை வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அதை நாம வந்து ஸ்வீகரிப்பதால் நமக்கு ஆரோக்கியம் என்பது உண்டு இல்லையா? சோ நம்ம உடல்ல ஆரோக்கியம் இருந்தால்தான் நம்மளால வந்து வெளியிலயும் வந்து ஹெல்த்தியா நம்மளால டிஸ்பிளே பண்ணிக்க முடியும். உள்ளுக்குள்ள ஒரு ஆர்கன் கூட நமக்கு வந்து சிறு நரம்பு கூட வந்து நமக்கு ஒரு இடம் பெயர்ந்து விட்டால் நம்ம வந்து
அதாவது ஒரு அதாவது நரம்பு வந்து ஒண்ணு மேல ஒண்ணு சுழட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? எங்கேயோ ஒரு அடிபட்டா கூட நமக்கு வந்து உடல் முழுவதுமே அந்த வலியினுடைய வேதனை வந்து நம்ம அனுபவிக்கின்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமாகவும் நம்முடைய இருமைகளிலிருந்து வந்து கிளியரன்ஸ் இல்லையா? அதாவது பாவ புண்ணியங்கள் எல்லாமே, அதாவது பாவங்கள் எல்லாம் புண்ணியங்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிச்சிடறோம் நம்ம. ஆனாலும் அவர் அந்த புண்ணியங்களுக்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுத்துடுறாரு. அதை நம்ம வந்து அதை பத்தி வரி பண்ணிக்க வேண்டியது இல்லை. பாவங்கள் இருந்து நமக்கு வந்து விமோசனமும் கிடைக்கின்றது. சோ ஒரு உயிரை கொல்வது பாவம், இது எல்லாருமே ஒத்துக்கிறீங்க இல்லைங்களா? சோ அப்போ நம்ம பிளான்ஸ் எல்லாமே நம்ம அதெல்லாம் கூட ஒரு உயிர் வாழிதான் இல்லையா? சோ ஏன் நம்ம வந்து அதுக்கும் பாவம் இருக்கு, ஆனா அது எவ்வாறு நிவர்த்தி என்று நம்ம சொல்கின்றோம்? யாராவது சொல்ல முடியுமா? காய்கறி இது எல்லாமே வந்து உயிர் வாழிகள் தான், அது கூட வந்து வாழ்வு ரசத்தை கொண்டதுதான் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது சோ அனிமல்ஸுக்கும் பிளான்ஸுக்கும் என்ன வித்தியாசம், இது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன் நம்ம வந்து இந்த இயற்கையில வந்து பகவான் எதற்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுறதுக்காக கொடுத்திருக்கார், எதற்கு? அதுவும் உயிர் வாழிதானே, அதை நாம வந்து பறித்து கொண்டு வந்துதான் சாப்பிடுகின்றோம் இல்லையா? சோ அந்த உயிரையும் நாம எடுத்துட்டு வந்துதான் சாப்பிடுறோம் இல்லையா? அதுவும் சிறு அளவு பாவம் கண்டிப்பாக உண்டு. ஏன் அது சிறிதளவு? அதுவும் உயிர் வாழிதானே, எல்லா உயிரும் ஒன்று தானே, எறும்பு கூட ஒரு உயிர் தானே இல்லையா? அப்படின்னும் பொழுது யாராவது இதை பத்தி யோசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த பாக்கி இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து இது பண்ண முடியும். இது வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டொமேட்டோ சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க, அதோட சீட்ஸ் எடுத்து நம்ம வந்து மறுபடியும் அது வந்து ரீப்ரொடியூஸ் ஆயிடுறது. தட்ஸ் த ரீசன். ஓகே ஓகே, வேற யாருக்காவது வேற ஏதாவது தோன்றதா? ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜி வெண்டைக்காவை வந்து முத நாள் பறிக்கலைன்னா மறுநாள் அது வந்து முத்தி போய் வம்பா போயிரும் இல்லையா? கரெக்ட், வந்துட்டீங்க நீங்க. கரெக்ட், இன்னும் கொஞ்சம் கிட்டக்க வரணும் நீங்க. அது நமக்கு சாப்பிடுறதுனால அது நம்ம கொஞ்சம் உயிர் வாழும் இல்லையா? கரெக்ட். ஆக்சுவலி மாதாஜி சொன்னதுடைய பாதி அவங்க உரையில பாதி விளக்கம் இருக்கு, பாதி இல்ல. சோ ஒண்ணு வந்து நம்ம அதாவது காமம் எந்த இடத்துல எல்லாம் உட்கார்ந்து இருக்கும்ன்றத வந்து நம்ம படிச்சோம் இல்லையா? அதாவது மனது, அறிவு, அதுக்கப்புறம் வந்து இந்த புலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து படிச்சோம் இல்லையா? சோ இந்த காமத்தினுடைய நிலைகளை பற்றி நம்ம படிச்சோம். அதுல வந்து 3 நிலைகளை படிச்சோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா நெருப்பை வந்து புகையால் வந்து மூடப்பட்டிருக்கிறது, ஒன்று லெவல், அது சிறிய லெவல். அதுக்கு அடுத்து வந்து கண்ணாடி வந்து தூசியால் படிந்திருக்கிறது. அதுக்கடுத்து வந்து கருப்பையில் இருக்கக்கூடிய கரு இல்லையா, தாயினுடைய கருப்பையில இருக்கக்கூடிய கரு. இதுல ஹையஸ்ட் இக்னோரன்ஸ் எது சொல்லுங்க? அதாவது வந்து கருப்பையில இருக்கக்கூடிய கருவுக்கு தான். சோ அந்த வாழ்வு வந்து எதற்கு ஒப்பிட்டு இருந்தாங்க? தாவரங்களுக்கு தான் நம்ம ஒப்பிட்டு இருந்தோம். ஏன்னா அது எந்த இடத்துலயுமே அசையாது இல்லையா? சோ அதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, அது கான்சியஸ்னஸ் கம்மி. வென் கம்பேர் டு த அனிமலுக்கும் மேனுக்கும் கம்பேர் பண்ணும்பொழுது அதனுடைய உணர்வு நிலை வந்து மிக குறைவு மரம் செடி கொடிகளுக்கு. சோ அதனால வந்து இம்பாக்ட் ரொம்ப கம்மி. இன்னொன்னு வந்து அது நீங்க அதை பறிக்காமலே விட்டுட்டேன்னா கூட அது ஒரு நாளைக்கு வந்து அந்த தானியங்கள் எல்லாமே வந்து வேஸ்டா தான் போகும். இப்ப வந்து பேடி இருக்கு, அதாவது நெற்பயிர் இருக்கு, அது அறுவடையான காலத்துல நம்ம பறிக்காம விட்டுட்டோம், கட் பண்ணாம அதை வந்து கிளீன் பண்ணாம விட்டுட்டோம்னா அந்த தானியங்கள் எல்லாம் வந்து சிதறி வந்து வேஸ்டா தான் போயிடும் இல்லையா? சோ அதனால ஒண்ணு அதை நம்ம உபயோகப்படுத்தவில்லை என்றால் அது வேஸ்டா போயிடும். ரெண்டாவது உணர்வு என்பது குறைவு. கான்சியஸ்னஸ் ஆஃப் பிளான்ஸ் வந்து அனிமலை கம்பேர் பண்ணதை விட வந்து மிக குறைவு. சோ நம்ம வந்து மரத்தை வெட்டும் போது அது ஏதாவது உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்துகின்றதா? கிடையாது. ஆனா நீங்க விலங்கை வெட்டும் பொழுது உணர்ச்சி வந்து வெளிப்படுத்தும் இல்லையா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதனாலதான் வந்து இந்த சிஸ்டம் வந்து பகவான் படைத்தார். எஸ் பிரபு, இவர் பார்த்தசாரதி பிரபு கூட ஒரு விளக்கம் கொடுத்தார். எஸ், தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் ஆக்சுவலி. சோ அதாவது நம்ம வந்து நமக்குன்னு இந்த அமைப்பு வந்து பகவான் வந்து வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் இது இந்தந்த சிஸ்டம் இப்படிதான் அப்படிங்கறது வந்து, ஒரு விலங்கு வந்து ஹெர்பிவோரஸா இருக்கலாம், கார்னிவோரஸா இருக்கலாம், இல்ல ஆம்னிவோரஸா இருக்கலாம் இல்லையா? காக்கை வந்து போத் வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே சாப்பிடும் இல்லையா காக்கை. அதே வந்து சிங்கம், புலி எல்லாமே வெறுமனே நான்வெஜ் தான் சாப்பிடும் இல்லையா? ஒரு உயிர்வாழி அடித்து தான் அது சாப்பிடும். அதே வந்து நம்ம வந்து மான், அதுக்கப்புறம் வந்து யானை, ஆடு இல்லையா, பசு, இது எல்லாமே வந்து நம்மள மாதிரி வெஜிடபிள்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா காய்கறிகள், இந்த மாதிரி, அதாவது தழை, புல்லு தழை, இதை தான் வந்து சாப்பிடும் இல்லையா?
சோ அந்தந்த உயிர்வாழிகள் இன்றைக்கு வரைக்கும் பகவான் படைச்சது எல்லாமே அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாம மட்டும்தான் மாறிவிட்டோம். நாம வெஜிடேரியன் தான் இருக்கணும், நாம அதே மாதிரிதான் அந்த காய்கறி எல்லாம் சாப்பிட்டுதான் நம்ம வந்து வாழணும். சிறியதான அந்த பாவத்தை வந்து நம்ம வந்து விலக்கணும்ன்றதுக்காக தான் நம்ம அந்த நம்ம உணவு சமைக்கிறதை வந்து பகவானுக்காக சமைக்கின்றோம் என்று எண்ணிக்கொண்டு அவருக்கு நாம படைத்து விட்டு உண்ண வேண்டும். அப்ப அவருடைய பார்வையினால் அதை அவர் ஸ்வீகரிக்கும் பொழுது அவர் எந்த உறுப்ப வேண்டும் என்றாலும் வந்து உணவு உட்கொள்வதற்கு அவர் காதால கூட சாப்பிடக்கூட வல்லமை புரிந்தியவர் யாரு? பகவான். நமக்கு நாம் எல்லாருமே அதனால்தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பௌதீக கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்ல கூட அதுதான் விளக்க உரை கொடுத்தேன் நானு. சோ பௌதீக கண்ணோட்டத்தில் நாம பகவானுடைய செயல்களை நோக்கவே கூடாது. அவர் எந்த அதாவது புலனாலும் வேறு ஒரு செயலை செயல்படுத்துவார். கண்ணால வந்து கண்ணால அவரால் கேட்க முடியும். அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி அவரால் செயல்படுத்தி கொள்ள முடியும். சோ காதால அவரால் சாப்பிட முடியும். அப்படிப்பட்டவர் தான் வந்து எம்பெருமான். நமக்கு கண் இருப்பது பார்ப்பதற்கு மட்டும்தான், அதை தவிர்த்து வேற எந்த செயலும் செய்ய முடியாது. காதிருப்பது கேட்பதற்கு மட்டும்தான் இல்லையா? அதே மாதிரி வாய் இருக்கிறது பேசுறதுக்கும் சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் இந்த நாக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த நாசி வந்து வெறுமனே நுகர்தல் சுவாசித்தல் இந்த செயல் மட்டும்தான் செயல்படும். கால்களால மட்டும்தான் நம்ம நடப்போம், கைகளால் மட்டும்தான் நம்மளால செயல்படுத்த முடியும் இல்லையா? சோ இப்படி வந்து நமக்கு கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாமே வந்து வழங்கப்பட்டது அந்தந்த செயல்களுக்காகத்தான் இல்லையா? சோ எக்ஸ்கிரீஷன் அதாவது கழிவை வெளிப்படுத்துவது அந்த கழிவு உறுப்புகள் மூலியமா தான் நம்மளால வெளிப்படுத்த முடியும். வேற எதுலயும் நம்ம வந்து செயல்படுத்த முடியாது. சோ இதெல்லாமே நமக்கு வந்து வழங்கப்பட்டது. ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. கண்ணாலேயே அவரால் வந்து இந்த பிரபஞ்சம் பூமி தாயை வந்து இம்ப்ரெக்னேட்ஸ் இல்லையா? அவர் இம்ப்ரெக்னேட் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாருமே ப்ரொஜனிஸா இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது இங்க நாம எல்லாம் பிறப்பெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பூமி தாயை அவர் கண்ணாலேயே வந்து he can impregnate. அதனுடைய விளைவுகள் தான் நாம் எல்லாருமே பின்ன பகுதிகளாக அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகளாக ஒவ்வொரு ஜீவனாகவும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சோ நம்ம அந்த டிஃபரன்ஸை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். நம்முடைய செயல்பாடுகளே வேறு, பகவானுடைய செயல்பாடுகளே வேறு. அவரை நாம பௌதீகத்த கண்ணோட்டத்திலேயோ நம்முடைய பௌதீக செயல்களோடு அவருடைய பௌதீக செயல்களாக நாம ஒப்பிடவே கூடாது. இந்த டிஃபரன்ஸ் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ இதுல இருந்து நானு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இது பிரேயர்ஸோட இந்த செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். சோ எங்க அகர்மம் விகர்மம் அங்க ஸ்டார்ட் பண்ண நம்ம டவுட்ஸ் ஏதாவது இருக்குங்களா? எதற்கு நம்ம வந்து வெஜிடபிள் சாப்பிட்றோன்ட்டு? சோ ஒண்ணு, அதை உபயோகப்படுத்தவில்லை என்றால் வீணாகி போகிவிடும். இன்னொன்னு, அதனுடைய கான்சியஸ்னஸ் வந்து குறைவு. சோ அதை நம்ம வெட்டினாலுமே வந்து மீண்டும் தழைக்கும் இல்லையா? சோ அந்த விதை இருந்தால் மீண்டும் சர்க்குலேஷன், அந்த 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 உயிர்வாழி வந்து மீண்டும் வந்து ஜெனிக்கும் இல்லையா? சோ அது வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்மளால வந்து படைக்கவும் முடிகின்றது அதே விதையை வச்சுண்டு இல்லையா? முதலில் பகவான் படைத்தது, அதுல இருந்து நாம் எல்லாவற்றையும் திரும்பி திரும்பி இன்னும் ஹைபிரிட் வெரைட்டி எல்லாம் காம்பினேஷன் பண்ணி நம்மளால படைக்கவும் முடிகின்றது. சோ அதாவது மரம் செடி கொடிகள், அதாவது மேலும் இந்த அதாவது வெஜிடபிள்ஸ் இல்லையா, காய்கறிகள், இது எல்லாம் தான் நம்முடைய உணவு. அது எல்லாமே அந்த உயிர்வாழிகள் வந்து கான்சியஸ்னஸ், அதாவது உணர்வில் வந்து மிக மிக லோயஸ்ட் லெவல். அதுக்கு எந்த இம்பாக்டுமே தெரியறது கிடையாது, ரியாக்ஷன் பண்ணுதான் கிடையாது. அதே ஒரு விலங்கை வந்து நாம வந்து வெட்டினால், அதாவது அடிக்க போனா கூட அது கத்தும். நாய் மேலே ஒரு கல் எடுத்து அடிச்சாலே அது கத்த ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு மரத்தின் மீது ஒரு கல்லை எறிந்தால் அது எதுவுமே சொல்லாது இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த உணர்வில் வந்து குறைவான அளவு. அதனால அதை நாம வந்து அதாவது சாப்பிட்டால் வந்து நமக்கு பாவம் சிறிதளவே தான் வரும் என்பதை அந்த இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அது அபிவிருத்தி செய்யறதுக்கான மார்க்கமும் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? அதனுடைய விதைகளை கொண்டு மீண்டும் அதை நாம வளர்த்து விடுவோம். சோ மீண்டும் மீண்டும் அதை நம்மளால வளர்க்கவும் முடியும். அது சைக்கிள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால்தான் அந்த சிறிதளவு பாவத்தையும் நாம வந்து தவிர்க்கணும் இல்லையா? அதற்காக தான் அதை பிரசாதமாக மாற்றி நாம உண்கின்றோம். எனி டவுட்ஸ் இதுல? இந்த டவுட் நம்ம கண்டிப்பா கிளியர் பண்ணிக்கணும். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதாண்டிகம்
हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே நாமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதே பாश्चायते தேசதாரிணே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓகே, நாம் இன்னைக்கு கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் அதை பற்றி படிக்க போறோம் நம்ம. ஓகே, எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளால் நாம் இந்த 5ஆம் அத்தியாயத்தை வாசிப்பதற்கான பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் 3வது அத்தியாயத்திற்கும் 5வது அத்தியாயத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் நம்ம இப்ப பார்க்க போகின்றோம். சோ அந்த 3ஆம் அத்தியாயத்துல நாம் என்ன படிச்சோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான வணக்கங்களோட இந்த செஷனை நம்ம கண்டிப்பா அவர்களுக்கு நமஸ்காரங்கள் இல்லையா, அவர்களுடைய கருணை நமக்கு தேவை. சோ இதை உள்ளபடி உணர்வதற்கான அந்த மார்க்கத்தை அவர்கள் நமக்கு அருள வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட நாம் இந்த செஷனுக்கு போகலாம். சோ முதலில் நாம போன அத்தியாயத்தினுடைய சம்மரி, சோ அதாவது நாலேஜ் அபவுட் கிருஷ்ணரை பற்றி இல்லையா, இந்த பகவத்கீதையினுடைய ஹிஸ்டரி, முதலில் இந்த பகவத்கீதை யாரிடத்தில் பேசப்பட்டது, அதுக்கப்புறம் பகவான் எதற்காக இந்த பிரபஞ்சத்தில் தோன்றுகின்றார், அவர் எவ்வாறு தோன்றுகின்றார், எப்பொழுது தோன்றுகின்றார் அப்படிங்கிறது எல்லாத்தையும் படிச்சோம். அது செக்ஷன் 1. அடுத்து 2வது செக்ஷன்ல கிருஷ்ணா ஆஸ் த கோல் ஆஃப் ஆல் பாத்ஸ் அண்ட் த கிரியேட்டர் ஆஃப் வர்ணாசிரமம், வர்ணாசிரம சிஸ்டம் எவ்வாறு படைக்கப்பட்டது, வர்ணங்கள் 4, ஆசிரமங்கள் 4. சோ இந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு எந்த வர்ணம் எந்த ஆசிரமம் எந்த குணாதிசயத்துடையவர்களுக்கு சம்பந்தம் இருக்கும் எல்லாவற்றையுமே நாம படிச்சோம். அடுத்து கர்ம யோகத்தை பற்றி படிச்சோம் இல்லையா. அது தன்னுடைய செயலை அதாவது நாம் ஆற்றக்கூடிய செயல்களை வெறுமனே நிஷ்காம கர்மத்திலிருந்து நாம செயல் பகவானுக்காக செய்யக்கூடிய செயலாக நம்ம ஞானதலத்திலிருந்து பண்ண வேண்டும் என்று. அதற்கு பக்குவ நிலையை நம்ம ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டோம் என்றால் நமக்கு பக்குவ நிலை ஏற்பட வேண்டும். சோ அப்ப நம்ம பக்குவ நிலை ஏற்படணும்னாக்கா நம்ம ஜபங்கள், அதாவது தவங்கள், தானங்கள் மற்றும் யக்னங்கள், இதை 3ஐயும் நாம கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். சோ யக்னங்கள் என்றால் நம்ம பிசிக்கலி ஹோமகுண்டங்கள் வளர்க்கறது, அது ஒரு வகை. அதாவது சில புலன்களுடைய செயல்களை எல்லாமே தியாகம் செய்யறது. சோ இந்த மாதிரி நம்ம அதாவது கர்மயோகத்தில் இருப்பவர்கள் அவங்களும் இதுல அந்த சாப்டர்னுடைய சம்மரி என்ன, சோ எவ்வாறு நாம் இந்த ஞானத்தை பெறுவது அப்படிங்கிறதையும் படிச்சோம். சோ ஒரு குருவினுடைய அனுகிரகத்தில் தான் நாம் அதை பெற முடியும். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவையா இல்லையா, அதாவது நாம ஒரு குருவிடம் வணங்கி எவ்வாறு நம்முடைய கேள்விகளை அவருக்கு பணிவிடை எவ்வாறு நம்ம சப்மிசிவா பண்ணணும், அடக்கத்துடன் அவரிடத்தில் கேள்விகளை கேட்க வேண்டும். சோ உண்மையை கண்டவர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்க முடியும் என்ற அந்த 34 ஸ்லோகத்துல அதை பத்தியும் நாம குருவனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நாம படிச்சோம். சோ நம்முடைய சமர்ப்பணம் இது எல்லாவற்றையுமே நாம போன அத்தியாயத்துல படிச்சோம் ஞானதலத்திலிருந்து. இப்போ இந்த அத்தியாயத்துல நாம் என்ன படிக்க போகின்றோம்? கம்பேரிஷன் 2nd சாப்டர்ல இருந்தே வரும். 2nd சாப்டர்ல சில கம்பேரிஷன் இருக்கும், 3rd சாப்டர் 4th சாப்டர் இதுல எல்லாத்துலயுமே சிலது எல்லாமே எடுத்து, அதை விட இன்னும் இந்த 5th சாப்டர்ல அதுல என்ன பகுதி இன்னும் மேன்மையா இந்த இடத்துல பகவான் சொல்ல போகின்றார் என்பதை பற்றியும் நாம இந்த அத்தியாயத்துல வாசிக்க போறோம். சோ கிருஷ்ண யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் நாம கர்ம யோகத்தை செய்வது அப்படின்னாக்கா நிஷ்காம கர்ம யோகம். சோ இந்த இடத்துல வெறுமனே நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி மட்டும்தான் படிக்க போறோம். அந்த கர்ம யோகத்துல என்ன படிச்சோம்? நம்ம கர்ம காண்டா படிச்சோம். சாதாரண கர்ம யோகத்துல
சகாம கர்மயோகத்தை பற்றி படிச்சோம், நிஷ்காம கர்மயோகத்தை பற்றி படிச்சோம் இல்லையா. செகண்ட் சாப்டர்ல வந்து ஞான யோகத்தில் பற்றியும் அதுக்கப்புறம் புத்தி யோக பற்றியும் படிச்சோம். அதே மாதிரி ஃபோர்த் சாப்டர்ல வெறுமனே வந்து கர்மயோகத்தில் வந்து இருந்து கொண்டு ஞானதளத்தில் இருந்து கொண்டு நாம் எவ்வாறு வந்து நம்ம வந்து பக்தி செயல், அதாவது இந்த யோகங்கள்ல வந்து நம்ம எவ்வாறு ஈடுபடுவது இல்லையா. சோ ஞானதளத்தில் இருந்து கொண்டு நம்ம கர்மங்களை எல்லாம் எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை பற்றி நாம 4வது அத்தியாயத்துல படிச்சோம். சோ அவருடைய பக்குவ நிலை எவ்வாறு அடைய முடியும், அதாவது தவங்கள், தானங்கள் இல்லையா, ஆஸ்டாரிட்டிஸ், உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், அவரவர்களுடைய வர்ணத்திற்கு ஏற்றவாறு, அவருடைய ஆசிரமங்களுக்கு ஏற்றவாறு அவருடைய செயல்பாடுகள், இதெல்லாமே வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கான மார்க்கங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம படிச்சோம் 4th அத்தியாயத்துல. இப்போ வந்து செக்ஷன் 2ல என்ன சொல்ல, ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்மயோகம். அதாவது நிஷ்காம கர்மயோகம் அதாவது செயல்படுவது சுலபம், செயலற்ற தன்மையில நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப சும்மா உட்கார்ந்துதான் நமக்கு போர் தான் அடிக்கும் இல்லையா. அதே மாதிரி நம்ம செயலற்ற தன்மை வந்து நிறையவே விரும்ப முடியாது, சோம்பேறித்தனம் தான் வரும், நம்ம உடலை கூட நம்மளால ரட்சித்து கொள்ள முடியாது. ஆனால் எப்பொழுதுமே வந்து நம்ம செயலாற்றி கொண்டிருந்தால், இது ஒரு பக்தி செயலாக கருதி நம்ம செயலாற்றி கொண்டிருந்தால் நமக்கு புத்துணர்வு என்பது ஏற்படும். சோ எவ்வாறு இந்த நிஷ்காம கர்ம யோகத்திலிருந்து நாம செயலாற்றுவது என்பது எடுத்துரைக்கிறது வந்து 5th ஸ்லோகத்திலிருந்து 12th ஸ்லோகம். அடுத்து செக்ஷன் 3ல வந்து அதாவது ஞானதளத்துல 3 விதமான செயல்படும் தன்மையாளர்கள் யார் அப்படின்னா, ஜீவாத்மா, பரமாத்மா மற்றும் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள். இந்த ஜீவாத்மா இந்த 3 குணங்கள்ல இருந்து ஐக்கியப்பட்டு அவன் எந்த குணத்தில் வந்து அதாவது மேன்மையாக இருக்கின்றானா, சத்வத்திலோ இல்ல ரஜோலியோ ஒரு தாம்சிக்ல இருக்கும் பொழுது அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த குணாதிசயத்திற்கேற்றவாறு அவன் செயல்படுத்துவான். சோ அவ்வாறு செயல்படுத்துவதற்கு உள்ளுக்குள்ள இருந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி யாரு, அந்த ஷீரோத கஷாய் விஷ்ணு, அதாவது பரமாத்மா சொரூபத்துல இருக்கக்கூடிய அவர் தான் வந்து அப்ரூவ் பண்ணுவார். சோ இவங்க 3 பேர் தான் டூயர்ஸ் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்வதுதான் வந்து ஞானதளம். அதாவது சாங்கிய தத்துவத்திலிருந்து இன்னும் ஹையஸ்டா நாம இந்த இடத்துல பார்க்கின்றோம். மேலும் 17வது ஸ்லோகத்துல இருந்து 26வது ஸ்லோகம் வந்து லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். சோ நாம இந்த கட்டுண்ட நிலையில் இருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கம் நாம் எவ்வாறு அடைய பெறுவோம் என்றால், நம்ம ஹிருதயத்துல பகவானை வந்து ஸ்திரமாக நிலைநிறுத்திக் கொள்ளுதல். சோ அவரை வந்து அவருடைய திரு பாதங்கள் மீது நம்ம வந்து நாம ஜபங்கள் செய்வது, அவர் அதாவது ஸ்மரணம் இல்லையா, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த நவவித பக்திஸ்ல வந்து இந்த 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட். செக்ஷன் 5 என்ன சொல்றது, 27 ஸ்லோகத்துல இருந்து 28 ஸ்லோகம் அஷ்டாங்க யோக பயிற்சிகள். அதாவது அடுத்த சாப்டரே அஷ்டாங்க யோக பயிற்சிகள் தான். யமா, நியமா, ஆசனா, அதுக்கப்புறம் வந்து தாரணா, அதுக்கப்புறம் வந்து பிராணா, பிரத்யகாரா, தியானா, அதுக்கடுத்து சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி சொல்றது பக்குவம் அடையறதுக்கு. ஆனா இதுல வந்து சிரமம் நமக்கு, அதாவது மனசை பக்குவப்படுத்துறது வந்து ரொம்ப சிரமம். அதை விட நம்ம வந்து டைரக்டா செயலாற்றுவதில் நம்ம வந்து ஈடுபட்டாலே நமக்கு, இப்போ ஒரு கெட்டதை மறக்கணும்னா நம்ம ஒரு நற்காரியத்தில் ஈடுபடும் போது நம்ம கெட்டதை மறந்து விடுவோம். இது கெட்டதை மறந்துடணும்னு நினைச்சுட்டே உட்காந்துருந்தா கண்டிப்பா மீண்டும் மீண்டும் அதை பற்றி தான் நம்ம நினைச்சுட்டு உட்காந்துருப்போம் இல்லையா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம விட்டு போகணும்ட்டு பகவான்கிட்ட நம்ம கேட்க வேண்டாம். நாம நல்ல நிலையில வந்து பக்குவமாக வந்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்க வேண்டும். எப்பவுமே பாசிட்டிவா நம்ம கேட்க ஆரம்பிக்கணும், நெகட்டிவா பத்தி நம்ம யோசிக்க கூடாது. எனக்கு இருக்கக்கூடிய இந்த தீய பழக்கங்கள்ல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா. அதை விட நல் பழக்க வழக்கங்களை நான் பயில வேண்டும் என்று நினைக்கிறது உசிதமான ஒன்று. எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும் நம்ம வேர்ட்ஸ் இல்லையா. சோ அது அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பத்தி படிக்கிறோம். பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன், அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் அடையக்கூடிய நிம்மதியை பற்றி படிக்கிறது வந்து இந்த லாஸ்ட் ஸ்லோகம். சோ இதுதான் வந்து இந்த அத்தியாயம் 29 ஸ்லோகங்களை கொண்டது 5வது அத்தியாயம். சோ நிஷ்காம கர்மயோகம். இப்ப மீண்டும் அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்கிறார், அதாவது செயல்படுவதா இல்லை துறப்பதா அப்படிங்கிற மீண்டும் இதே கேள்விதான் அவர் வந்து 3rd சாப்டர்லயும் வந்து கேட்டார் இல்லையா. ஆனா அங்க வந்து அவருடைய கேள்விக்கான காரணம் என்னன்னாக்கா, அதற்கு முந்தைய சாப்டர்ல வந்து புத்தி யோகத்தோடு செயல்படணும்னு சொன்னார். புத்தி என்ன, இன்டெலிஜென்ஸ் இல்லையா 3rd சாப்டர்ல. அப்ப புத்தி இருக்கிறவங்க வந்து இந்த பெரு நாசத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் வந்து எடுத்து கொஸ்டின் கேட்கிறார். யார் இடத்தில், பகவான் இடத்தில். ஆனால் புத்தி யோகம் என்பது ஞானம் கலந்த பக்தி யோகம். சோ பக்தியோடு என் மீது நீ மனதை நிலைநிறுத்தி உன்னுடைய செயலை செயல்படுத்துவாயாக என்றுதான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைக்கின்றார்.
சோ பக்தி கொண்டு நீ உன்னுடைய கடமையை ஆற்று அப்படின்றாரு பகவான். நிஷ்காம கர்ம யோகத்தில் நீ செயல்படு என்றாரு. சோ அந்த நிலையில அங்க கன்ஃபியூஷன் ஆகிறார் அவர் ஆக்சுவலி. ஆனா இங்க வந்து செயலற்ற தன்மை கர்ம சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா, இரண்டுமே விடுதலைக்கான மார்க்கம் தான். ஆனால் எது மேன்மையானது? அதாவது கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகம் தான் மேன்மையானது. ஏனென்றால் செயலற்ற தன்மையில் நாம் ஒரு க்ஷணம் கூட இருக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றோம் எப்பொழுதுமே, இல்லையா? செயலின்றி நாம் இந்த உடலையும் வந்து பாதுகாக்கவும் முடியாது. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இரண்டும் விடுதலைக்கான மார்க்கங்கள் தான். ஆனால் செயலாற்றும் பொழுது ஏற்படக்கூடிய விடுதலை வந்து நமக்கு வந்து அவ்வளவு கடினமான காரியம் அல்ல. செயலற்ற தன்மையில் நாம பக்குவம் கொண்டு அதை சாதிக்கிறது என்பது மிக மிக கடினமானது. அதுல வந்து வெற்றி கொள்வது என்பதும் சாத்தியமாவது மிக மிக குறைவு. எல்லாராலுமே தியான பயிற்சிகள்ல வந்து முழுமையாக வந்து அதுல வந்து நிலை பெற்று அதிலிருந்து அவர்கள் வந்து முக்தியை வந்து பெறுவது என்பது மிக கடினமான செயல். ஆனால் பக்தி கொண்டு செயலாற்றும் பொழுது பக்குவ நிலை தானாக அமைகின்றது. பகவானுடைய திருநாட்டையும் அவர்களால் சேர முடியும் என்பதை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். எம்பசைஸ் ஒர்க்கிங் வித் டிட்டாச்மெண்ட், அதாவது செயலற்ற தன்மையை பற்றி நீ வந்து நினைக்கவே வேண்டாம் அப்படின்றதான் பகவான்றது. போத் ஆர் ஈக்குவல், இல்லையா? அதாவது இலக்கு ஒன்றுதான், ஆனால இரண்டுமே வந்து விடுதலைக்கான மார்க்கங்கள் தான். ஆனால் நீ எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காமல் நீ செயலாற்றுவது வந்து அதுவே உத்தமம் என்றார். சுப்பீரியர், ஈஸியர் அண்ட் உத்தமம், சுலபமானதும் மற்றும் உத்தமமானதும் என்று பகவான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். சோ நாம் இப்ப இந்த ஸ்லோகத்தை பார்க்க போகின்றோம். எஸ் சித்ரலேக் மாதாஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ஒரு நிமிஷம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மாணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சயி யச்ரேய ஏதயோரேகம் தன்மே சுநிச்சிதம். எஸ், அதாவது முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர்கள். இவ்விரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை எனக்கு, அதாவது ஏகம் ஏகம் என்று கேட்டிருக்க, ஏதோர் ஏகம், இதுல ரெண்டுல ஏதோர் ஏக்கம், இதுல ரெண்டுல எது எனக்கு நன்மை தருவது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. அதாவது கர்ம சந்நியாசத்திலயா இல்ல கர்ம யோகத்திலா? செயலை துறக்கவும், இங்க அவர் செயலை துறக்க சொல்ல செயலின் பலன்களை துறந்த சொன்னார். மறுபடியும் இந்த இடத்துல அர்ஜுனர் வந்து கன்ஃபியூஷன் ஆன ஒரு கொஸ்டின் கேட்கிறார். சோ அதற்கு பகவானும் சொல்றார், எஸ், கர்ம சந்நியாசத்தை வந்து நீ ஏற்பது அனைத்தையும் துறந்து முற்றும் துரிந்த முனிவராக இருந்து பக்தியில நீ ஈடுபடும் பொழுது எஸ், அதே இலக்கு தான் நீ அடைகின்றாய். ஆனால் நீ பக்தியோடு செயல்படும் பொழுது நீ வந்து உன்னால வந்து சுலபமாக அந்த பாதையை வந்து அடைய முடியும், இல்லையா? இதுல வெற்றி கொள்வது என்பது சுலபம். ஆனால் கர்ம சந்நியாசத்துல வந்து வெற்றி கொள்வது என்பது மிகவும் கடினமான செயல். பக்தியுடன் செயலாற்றுவது என்பது டூயிங் இந்த, அதாவது கர்மயோகா இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அதாவது நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி எடுத்துரைக்கின்றார். இவ்விரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்று கொஸ்டின் கேட்கிறார் யாரு? அர்ஜுனர் வந்து. சாப்டர் 2ல பாத்தீங்கன்னாக்கா கருணையால் வந்து அவர் வந்து பகவான், இது ஆல்ரெடி உங்களுக்கு ரிவிஷன் கூட பண்ணிருக்கேன் நானு. 2ஆம் அத்தியாயத்துல வந்து 2.11 ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வந்து 20 ஸ்லோகங்கள் வந்து ஞானதளத்திலிருந்து பகவான் வந்து பதில்கள் உரைப்பார். கருணை கொள்வது நீ உடலுக்காக கருணை கொள்ளாதே, ஆத்மாவுக்கு விடுதலை கொடு அப்படின்னு சொல்லுவார். சோ இந்த ஆத்மா வேறொரு உடலை ஏற்பதற்கான மார்க்கத்திற்கு நீ வந்து அந்த அந்த செயலில் நீ ஈடுபடு. சோ ஞானதளத்திலிருந்து ஆத்மாவுக்காக நீ வருந்த வேண்டாம், அது இன்னொரு பிறவி எடுக்கும், அந்த அவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு வேறொரு உடலை அது தரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கின்றார். சோ இதெல்லாம் கேட்டு மீண்டும் வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ், இல்லையா? அதாவது அனைவரையும் வதைப்பதால் வந்து பாவ விளைவுகள் வரும், இல்லையா? அதற்கு பகவான் சொல்றார், புத்தி யோகத்தை கொண்டு நீ உன்னுடைய செயல்களை ஆற்றுவாயாக அப்படின்னா இந்த இடத்துல புத்தி யோகம் என்பது பக்தி யோகம். ஆக்சுவலி அது பக்தி என்பது ஞானத்தில் கலந்து பக்தி அது. அதனால புத்தியை உபயோகப்படுத்தி பக்தியை செயல்படுத்துவது. சோ அப்படின்னா பகவானை நினைத்து கொண்டு இது அனைத்தும் அவருடைய கைங்கரியமா நினைச்சுட்டு நீ உன்னுடைய செயல்களை ஆற்றும் பொழுது நீ கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைவாய். அதனால நீ வந்து மேலும் இந்த பாவ விளைவுகள் என்பது உன்னை அண்டாது. சோ ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்வதால் ஏற்படக்கூடிய பாவ விளைவுகள் என்றுமே அவர்களுக்கு ஆட்கொள்ளப்படுவது கிடையாது, இல்லையா? சோ ஒரு டீச்சர் கண்டிக்கிறார் அப்படின்னாக்கா அந்த குழந்தை வந்து, அதாவது குழந்தைக்கு வந்து அந்த காலத்துல வந்து எடுத்தோடனே டப்புன்னு ஒரு அடி கொடுத்துருவாங்க டீச்சர், இல்லையா? இப்பெல்லாம் நம்ம அடிக்கிறதே கிடையாது.
எந்த குழந்தையுமே நம்ம வந்து ஏன்னா பேரண்ட்ஸே வரைஞ்சு கட்டிட்டு வந்து கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் என் பிள்ளையை அடிச்சிங்கன்ட்டு, இல்லையா? அப்படிப்பட்ட காலம் ஆயிடுது இப்போ. அந்த காலத்துல நாமெல்லாம் படிக்கும் பொழுதெல்லாம் எஸ் கண்டிப்பா உண்டு. காதை பிடிச்சி திருகுவாங்க, முட்டி போட சொல்லுவாங்க, கையில அடிப்பாங்க, இல்லையா? சோ எதற்கு என்றால் ஒரு சிறு அடியோட நம்ம வந்து அது நினைவில் கொள்வோம், மீண்டும் அந்த தவறை வந்து நாம இழைக்க மாட்டோம், இல்லையா? அதற்காக தான் நம்மளுடைய ஒரு தண்டனை என்று எதற்காக வழங்கப்படுகின்றது? மனமாற்றத்திற்காக வழங்கப்படுகின்றது. அவர்கள் திருந்தி வாழ்வதற்காக வழங்கப்படுகின்றது. ஒரு திருடன் மற்றும் ஒரு கொலைக்காரனுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்க ஜெயில் தண்டனைக்கு பெறுகிறார்கள். அந்த இடத்துல அவர்கள் எதற்காக அவங்க தனிமையாக வைக்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து they have to get transformed, இல்லையா? அவர்களுடைய மனது வந்து மாற்றத்திற்கு உட்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த இடத்துல வைக்கிறார்கள். அது பனிஷ்மெண்ட் கிடையாது. ஆக்சுவலி இட் இஸ் a place where they have to get transformed also, இல்லையா? சிறிது காலம் அவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது பக்குவம் அடைந்து மேலும் அந்த செயலில் அவர்கள் ஈடுபடக்கூடாது என்பதற்காக தான் வந்து அது அந்த தண்டனையே வழங்கப்படுகின்றது. சோ தண்டனை என்பது ஒருவரை திருத்துவதற்காகத்தான், அவரை தண்டிக்க வேண்டுவதற்காக கிடையாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை நம்ம தவறான விதத்தில் தான் எடுத்துக்கொள்கின்றோம். சோ அதை வந்து நம்ம வந்து கரெக்டான இதுல வந்து உபயோகப்படுத்துறது கிடையாது. 3.17 and 18. சோ அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? அகார்ம, for him there is no duty. அதாவது for one who takes pleasure in self, யார் ஒருவர் தன்னிலேயே வந்து அதாவது அதாவது அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுது, மனிதனாக வாழும் பொழுது செல்ஃப், அதாவது தன்னுணர்வு அடைந்த ஆத்மாவாகி தன்னிலேயே திருப்தி கொண்டு, who is satisfied in self, தன்னிலேயே திருப்தி கொண்டு, fully satiated, அதாவது அதிலேயே அவர் நிலை பெறுகின்றார். அப்படிப்பட்டவனுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமை என்றே கிடையாது. ஏனென்றால் அவர் அனைத்து செயல்களிலுமே பக்தியாக அவர் வந்து செயலாற்றுவார். சோ அந்த நிலைக்கு அவர் போகின்றார் என்றால் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பார். அவர் எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டிருந்தால் உண்மையில் தான் எதையுமே செயலாற்றுவதில்லை, தன்னுடைய பக்தியாக தான் அதை வந்து வெளிப்படுத்துகின்றார். கடமைகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்வார். இது அனைத்துமே பகவான திருத்தொண்டு என்று எடுத்துக்கொண்டு செய்யக்கூடிய தன்மை. சோ அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் அவர்கள் அடைகிறார்கள். சோ பிரபுபாதர் பிக்சர் இங்க கொடுத்திருக்கார். அவர் வந்து 12 ஆண்டுகளில் 108 ஆலயங்களை அமைத்தார், 80 புத்தகங்களை வந்து எழுதி வெளியிட்டார், இல்லையா? சோ எல்லாமே வந்து எல்லா செயல்களிலுமே அவர் ஈடுபட்டிருந்தார். ஆனால் உண்மையில் அவர் எதையுமே தான் ஆற்றிய செயலாக அவர் கருதவே இல்லை. இது எல்லாமே பகவத் கைங்கரியம், இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலை அவருக்கு. இதெல்லாம் கடமைகளே கிடையாது. பக்தி செய்வது என்பது கடமையே கிடையாது. அது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். தட் இஸ் a பார்ட் ஆஃப் அவர், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம வந்து எவ்வாறு உண்ணுகின்றோம், உறங்குகின்றோம், இல்லையா? அதே போல ஒரு செயல்தான் அது. அதுவாகவே நாம வந்து கருத வேண்டும். A self realized man has no purpose to fulfill in discharge of his, அதாவது அவருக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை வந்து செயலாற்றுவதில் எந்த ஒரு நோக்கமும் அவருக்கு கிடையாது. ஒரு பர்டிகுலர் நோக்கத்திற்காக அவர் வந்து தன்னுடைய கடமைகளை அவர் நிறைவேற்ற மாட்டார். அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தினுடைய நன்மைக்காக செயலாற்றுவார். சோ nor he has any reason not to perform. அவர் வேற எந்த காரணங்களும் கிடையாது அந்த செயலை வந்து அவர் செய்யாமல் போவதற்கும், இல்லையா? And he may not depend on anyone, any other living. வேறு எந்த உயிர் வாழி மீதும் அவர் ஆதாரப்பட்டிருக்க மாட்டார். சோ பிரபுபாதர் கூட அவ்வாறே வாழ்ந்து சென்றார், இல்லையா? சோ யார் மீதும் அவர் வந்து டிபெண்டன்ட் கிடையாது. சோ எப்பொழுதுமே சுதந்திரமாக, அப்படின்னாக்கா அடுத்தவர்கள் மீது நாம் ஆதாரப்படாமல் எல்லாம் வல்ல இறைவன் மீது தன்னை வந்து தன் மனதை வந்து அவரிடத்தில் வந்து தாழ்பணிந்த பிறகு வேறு யார் மீதும் அவர்கள் பாதுகாப்பு என்பது பகவானை ரட்சிப்பார் என்ற அந்த மன உறுதி அவர்களுக்கு உண்டு, இல்லையா? அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தில் வாழ்ந்தவர்கள். மேலும் சோ இந்த இடத்துல வந்து sacrifice performed with knowledge is better than the mere sacrifice of material possessions, இல்லையா? அதாவது ராஜசூய யாகம், அதாவது பாண்டவர்கள் இந்திர பிரசத்தை வந்து அதை வந்து ஸ்தாபித்து அந்த நகரை வந்து ஸ்தாபித்தார்கள், இல்லையா? கட்டிடம் எல்லாமே வந்து சோ அது மாய மாளிகை மாதிரி இருந்தது. சோ ஆர்கிடெக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிமானிக், ஒரு அசுரனாலதான் அது அந்த ஆர்கிடெக்சரே வந்து என்னன்னா நீர்நிலை இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனா அது நீர்நிலை இருக்காது, இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இதுதான் அந்த அவர்களுடைய மாளிகை இருந்தது. சோ அதை நிர்மாணித்த பிறகு அந்த நகர பூஜை எல்லாம் வந்து செய்த பொழுது அங்கே வந்து அதாவது குந்தி தாயார் மற்றும் வந்து பீஷ்மர், அடுத்து வந்து இவன் யாரு சகுனி மற்றும் துருதராஷ்டிரன் எல்லாருமே வராங்க.
இவர் யாரு? சிசுபாலன். சிசுபாலனுடைய வதம் தான் இது ஆக்சுவலி, இல்லையா? அவன் வந்து 100 தவறுகளை இறைக்கிற வரைக்கும் தான் மன்னிப்பு என்பது வந்து கிருஷ்ண பரமாத்மா சிசுபாலனுடைய தாயாரிடம் எடுத்துரைத்திருந்தார். சோ ஏனென்றால் ருக்மணி வந்து சிசுபாலனுக்கென்று யாரு ருக்மணியுடைய தமையன் வந்து நிர்ணயித்திருந்தான். ஆனால் ருக்மணியுடைய தந்தை வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்குத்தான் தன் மகளை கொடுக்க வேண்டும் என்று இருந்தார். ஆனால் அதெல்லாம் மீறி ருக்மிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் வந்து அதாவது இருவருக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒத்து போறது கிடையாது. அதனால வந்து தன்னுடைய தங்கையை வந்து கிருஷ்ணருக்கு வந்து அவருடைய கசின் தான் சிசுபாலன், அவருக்கு மனம் முடிக்கதான் நிச்சயித்தான். ஆனால் இறுதியில் வந்து ருக்மணியை வந்து பகவான் வந்து கவர்ந்து சென்றார், இல்லையா? சோ அந்த இதுல வந்து பார்க்கும் பொழுது இவன் வந்து அவர் மீது வந்து கோபம் இதெல்லாமே இருந்தது சிசுபாலனுக்கு. அதை வந்து எந்த இடத்துல வந்து நிறைவு செய்து கொண்டான்? அந்த ராஜசூய யாகத்தின் பொழுது அவதூறுகளை பேச ஆரம்பித்தான். சோ 100 தவறுகள் வரை அவனுக்கு மன்னிப்பு என்பது வழங்கப்பட்டது. ஆனால் 101வது தவறுக்கு அவனுக்கு பகவானுடைய அந்த அதாவது சுதர்சன சக்கரத்தில் வந்து அவனுடைய தலையும் வந்து கொய்யப்பட்டது. சோ மெட்டர், அதாவது சாக்ரிஃபைசஸ் பர்ஃபார்ம்ட் இன் நாலேஜ், ஞானதளத்திலிருந்து நாம் ஆற்றக்கூடிய அனைத்து தியாகங்களும் வந்து எப்பொழுதுமே மேன்மையானது. எதை விட என்றால் பௌதீக இதுல இருந்து நம்ம வந்து அதனால் மியர் சாக்ரிஃபைஸ் ஆஃப் மெட்டீரியல் பொசிஷன், அதாவது நம்ம இந்த பௌதீக உலகத்துல நம்ம கொண்டிருக்கக்கூடிய அந்த நமக்கு நிதிக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிஸ், இல்லையா, உரிமை, சில காலம் மட்டுமே நாம் உரிமையாளர் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், அதை விட வந்து ஞானதளத்திலிருந்து செய்யக்கூடியதுதான் வந்து மேன்மையானது என்று. ஆல் சாக்ரிஃபைசஸ் ஆஃப் ஒர்க், அனைத்து தியாகங்களுமே எதுல வந்து நிறைவடைகின்றது? ஞானத்தில், அந்த உன்னதமான ஞானத்தில் வந்து நிறைவடைகின்றது. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு. இன்னும் லாஸ்ட் ஸ்லோகம் இதுல வந்து so therefore the doubts which have arisen in your heart out of ignorance, அறியாமையால் உன் மனதில் ஏற்பட்ட அந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டவுட்ஸ், ஆக்சுவலி டவுட்ஸ்னா என்ன சொல்லுவோம், சந்தேகங்கள், இல்லையா? அறியாமையால் உனக்கு ஏற்பட்ட அந்த சந்தேகங்கள் எல்லாமே நீ எல்லாத்தையுமே இந்த ஞானம் என்னும் அந்த ஆயுதத்தால் நீ வெற்றி சாய்க்க வேண்டும். அதனால எழுந்து நின்று போர் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ சாப்டர் 2ல வந்து ஞானதளத்தில் விளக்க உரை. சோ நீ வந்து உடல் அல்ல, நீ ஒரு ஆன்மா. மேலும் வந்து புத்தி யோகத்தில் இருந்து செயல்படு, பக்தி கொண்டு நீ வந்து எனக்காக வந்து எழுந்து செயல்படுவாயாகன்றாரு. அர்ஜுனா மீண்டும் கன்ஃபியூஷன், ஏன்னா புத்தி யோகம், சோ ஞான மற்றும் புத்தி யோகம், அதாவது புத்தி யோகம் என்றால் இந்த இடத்துல வந்து நிஷ்காம கர்ம யோகம், ஆனால் அவர் வந்து இன்டெலிஜென்ட்னு எடுத்துக்கிறார். சோ அதாவது புத்தி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த பாவ செயலில் வந்து ஈடுபட மாட்டார்கள், சோ அதை வந்து துறப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. சோ வாட் ஷீட் ஈ டூ 3வது அத்தியாயத்துல கேட்கின்றார். அதற்கு பகவானும் சொல்கின்றார், ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன். இதை கூட நான் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். செயலில் செயலற்ற தன்மையும் செயலற்ற தன்மையில் செயலும், இதை பத்தி நம்ம படிச்சோம். இறுதியில வந்து குளோரிஃபைங் தி டிரான்சென்டல், ஆழ்நிலையான அறிவு, அதாவது பகவத் ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். எழுந்து நீ போர் புரிவாயாக அப்படின்ற ஒரு இதுதான் எல்லா சாப்டர்லயுமே பகவான் வந்து சொல்லக்கூடியது. நீ எழுந்து வந்து ஒரு கர்மயோகியாவது நீ வந்து செயலாற்ற வேண்டும் அப்படின்ற இதுதான் அவர் வந்து அட்வைஸ் பண்றாரு. ஸோ சாப்டர் 5ல வந்து என்ன இருக்குன்னாக்கா, ஆல் பீயிங்ஸ், நம்ம எல்லாருமே வந்து கான்ஸ்டன்ட்லி மேக்கிங் பிளான்ஸ் ஃபார் த ஃபியூச்சர். அதாவது நான் ஒரு 10 வருஷத்துக்கு நமக்கு என்ன தேவை, அடுத்த 10 வருஷத்துல என்ன நடக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு ஏதோ செய்யணும் அப்படின்லாம் நம்ம பிளான் பண்றோமா இல்லையா? கண்டிப்பா வந்து பிளான் பண்றோம். அந்த பிளான் பண்ணணும்னு நினைக்கிற போது மீண்டும் மீண்டும் அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து நம்ம மனசுல வந்து அதாவது தோன்றிக்கொண்டே இருக்கு. மேனிஃபெஸ்டன் மீன்ஸ் தோன்றுதல். சோ அதை வந்து நம்ம செயலாக்கத்திற்கு எடுத்துட்டு வந்துடுறோம், இல்லையா? சோ ரிப்பீட்டட் அந்த செயலாக்கம் வந்து நமக்கு அதுவே சுபாவமாக மாறிவிடுகின்றது. அவருடைய சுபாவம் தான் அவருடைய கேரக்டரையே வந்து டெவலப் பண்ணுது, இல்லையா? அவர் இந்த நடத்தையை கொண்டவர் அப்படிங்கறது வந்து சொல்றதே அவருடைய சுபாவத்திலிருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த கேரக்டர் தான் அவருடைய இறுதியான வாழ்க்கை என்ன, சொர்க்கமா இல்லை நரகமா இல்லை வந்து மோட்சமா இல்லை மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் அவர்கள் திரும்பி மனிதனாக பிறக்கக்கூடிய பிராப்தியா, இல்லையா? ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் செய்யறவங்க எல்லாருமே அதே பலநோக்கு தரக்கூடிய அதே ஃபேமிலியில வந்து பிறப்பாங்க. அப்படின்னா யாரெல்லாம் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருக்கின்றார்களோ சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய அத்தகைய குடும்பத்திலே அவர்கள் பிறவி எடுப்பார்கள். மனித பிறவி, அது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க வந்து விலங்குகளாகவும் பிறப்பார்கள். அதை விட இன்னும் மோசமான கர்மங்கள் செய்திருந்தால் கீழே இருக்க ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் 28
நரகங்கள் உண்டன, அந்த நரகத்திற்கு தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். மேலும் மோட்சத்திற்கான செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தால் பகவானுடைய திருநாடை போய் அடைகிறார்கள். இல்லை புண்ணியங்களை வந்து செய்து அந்த பலன்களை அனுபவிக்கணும்னு நினைச்சவங்க வந்து சிறிது காலம் அந்த சொர்க்கலோகத்தில் இருந்து மீண்டும் வந்து இந்த புவி வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறார்கள். சோ இப்படி அவரவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய இறுதி இலக்கு எதுன்னு நிச்சயிக்கப்படுகின்றது. How to take steps in the right direction. ஸோ நாம் ஒருத்தர் வந்து ஒரு சரியான பாதையில் வந்து செல்வதற்கு நாம் எப்படி வந்து நம்மளால வந்து முயற்சி எந்த பாதையில் செல்வது என்று நமக்கு வந்து முயற்சி வந்து கண்டிப்பா தேவை இல்லையா? ஸோ இதுதான் ரைட் பாத் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து வழிமுறை கண்டிப்பா தேவை. அதை பற்றி விளக்குறது தான் இந்த 5வது அத்தியாயம். மேலும் இந்த பாதையில் நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது நாம் என்னென்ன தடை கற்களை பார்க்கின்றோம், இல்லை எதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்தும், எதெல்லாம் நம்மளை வந்து விடுதலைக்கிட்டு செல்லும், அப்படிப்பட்ட இதெல்லாமே நம்ம படிக்க போறோம். சோ இதில் எது நமக்கு விடுதலைக்கு எடுத்து செல்லும், எது நம்மளை கட்டுண்ட ஆத்மாவாகவே ஆக்கும், இந்த வழியில் சென்றால் நாம விடுதலை அடைகின்றோம், இந்த வழியில் செல்லும் பொழுது நாம வந்து மீண்டும் பிறவி எடுக்கின்றோம், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம அந்த தடை கற்களை எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகின்றோம். சோ ஒருவர் வந்து விடுதலை ஆகக்கூடிய அந்த நிலைக்கு போகும் பொழுது இல்லையா, சோ இங்கிருந்து சுதந்திரம் அடையக்கூடிய தன்மை, நிம்மதி எனக்கூடிய தன்மை, அது எந்த பாதை என்பதையும் பற்றி இந்த 5வது அத்தியாயத்துல நாம படிக்க போகின்றோம். சோ அழகான இது நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் நம்மள செயல்களுக்கு இட்டு செல்கின்றது. செயல்கள் எதற்கு இட்டு செல்கின்றது? நம்மளுடைய பழக்க வழக்கங்களாகவே மாறிவிடுகின்றது. பழக்க வழக்கம்தான் நம்மளுடைய சுபாவத்தையே வெளிப்படுத்துகின்றது. ஒருவருடைய சுபாவம் தான் அவருடைய கேரக்டர் இல்லையா? அந்த அதாவது அவங்க எந்த மாதிரி மனுஷ அப்படிங்கறத வந்து நிர்ணயிக்கின்றது. அவர் சத்வத்துல இருக்காரா, அவர் ரஜோல இருக்காரா, அவர் தாம்சிக்ல இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு எடுத்துரைக்கும். சோ அவர் எந்த குணாதிசயத்தோடு இருந்து அவருடைய செயல்களை ஆற்றுகின்றாரோ அதற்கேற்றவாறு அவருடைய இறுதி இலக்கும் வந்து அவருக்கு நிச்சயிக்கப்படுகின்றது. சோ இதுதான் இந்த சாப்டருடைய ஃப்ளோ நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த இலக்கு எது, நல் மார்க்கம் எது, அதுக்கப்புறம் அதாவது கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கக்கூடிய மார்க்கம் எது, விடுதலை அடிக்கக்கூடிய மார்க்கம் எது, இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து படிக்க போறோம். இது ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இந்த ஸ்லைடு. ஸோ அவர் எதுக்கு வந்து இது ஞான தளத்திலிருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொருடைய கடமை, ஸோ இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்சுட்டோம். ஸோ கிருஷ்ணா அர்ஜுனா இஸ் ஸ்டில் கன்ஃபியூஸ்ட். இட்ஸ் அ கிருஷ்ணா பிளான் டு கீப் அர்ஜுனா கன்ஃபியூஸ்ட். அதாவது கிருஷ்ணர் தான் வந்து அர்ஜுனரை முதலிலேயே கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துட்டார். ஏன்னா அவர் பகவத்கீதை எடுத்துரைக்கணுன்றதுக்காக அவர் ஒரு வைஸ்லி பர்சன், ஒரு தூய பக்தனும் கூட, ஞானம் உள்ளவன் கூட அர்ஜுனன். ஆனால் அவனை குழப்பமான நிலை கொண்டு வந்தவரே கிருஷ்ணர். எதற்கென்றால் இந்த உன்னத ஞானத்தை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வழங்க வேண்டும். முன்னாடி சொன்னது வந்து அது விட்டு போனதுனால மீண்டும் ஒரு முறை வந்து அதை சொல்ல வேண்டும் என்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் பகவான் அப்படி செய்தார். இது இந்த மனித சமுதாயத்திற்கு வந்து நன்மை கொடுக்கறதுக்காக தான். டு ஸ்ட்ரெஸ் த ஒர்க், அதாவது செயலற்ற தன்மை யாரும் விரும்பக்கூடாது, செயல்படுதல் தான் முக்கியம் என்பதை வந்து ரொம்ப ஆழ்ந்து சொல்லணுன்றதுக்காக தான் வந்து பகவான் இதை வந்து எடுத்துரைத்தார். ஒன் மஸ்ட் லேர்ன் டு ஒர்க் இன் ரினவுன்ஸ்டு ஸ்பிரிட். அதாவது ஒருவர் செயலாற்றக்கூடிய விதம் எப்படி இருக்கணும்? பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எதன் மீது பற்றற்று? பலன்கள் மேல் பற்றற்ற நிலையில் அவர்கள் வந்து செயல்படுத்த வேண்டும். சோ அதனால அர்ஜுனா திங்ஸ் தட் ஞானா இம்ப்ளைஸ் தட் ரெனவுன்சியேஷன் ஆஃப் ஒர்க் இல்லையா? ஞானம் என்பது எதை குறிக்கின்றது? நம்ம வந்து இந்த இடத்துல ஞானம் என்பது வந்து செயலை துரத்தல் கிடையாது, செயல்களுடைய பலன்களை துரத்தல். அதை அவர் புரிஞ்சுக்கணும். அண்ட் தட் நாலேஜ் அண்ட் ஒர்க் லைக் லைட் அண்ட் டார்க்னஸ் இல்லையா? ஞானமும் மற்றும் வந்து அந்த அதாவது கர்மமும் வந்து அதாவது இருள் மற்றும் அதாவது பிரகாசத்திற்கு வந்து கான்ட்ரடிக்டரியா இருக்கும் இல்லையா? சோ ஞான தளத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டுதான் இருப்பார்கள். சோ அவர்களுக்கு இருள் என்பது இருக்காது, எப்பொழுதுமே பிரகாசமாக இருப்பார்கள். ஆனால் ஞானமற்ற தன்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம எதற்காக இந்த செயலை செயல்படுத்துகின்றோம் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும், எவ்வாறு செயல்படுத்தணும், இதெல்லாம் உணராதவர்கள் ஏதோ நானும் செய்யறேன் வேலை அப்படின்னு செய்யறவங்களும் உண்டு இல்லையா? அதுல வந்து நன்மை தீமை நமக்கே கூட வரும். அப்படிப்பட்ட நிலையில வந்து அஜ்ஞானத்திலிருந்து செயல்படுபவர்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து ஞானமற்ற செயல். அதனால் அவர்களுக்கு வந்து அஜ்ஞானத்திலே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதை தான் அவர்களுக்கு கிடைக்கும். So however that one is knowledge should also work. ஞான தளத்தில் இருந்தா நம்ம ஞானத்திலே அபிவிருத்தி ஆயிட்டுன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்தா
நம்முடைய உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. அதனால நாம எந்த கர்மத்துல இருந்தாலும், ஞானத்துல இருந்தாலும், பக்தியில இருந்தாலும் நாம வந்து செயலாற்ற வேண்டும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நெக்ஸ்ட், அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன் வந்து ஒர்க் ஃபார் சென்ஸ் ஆக்டிவிட்டி மஸ்ட் பி கிவன் அப். அர்ஜுனனுடைய குழப்பத்தை பற்றி இந்த இடத்துல சொல்றது. ஸோ ஒர்க் ஃபார் சென்ஸ் ஆக்டிவிட்டி, இந்த புலன்களுடைய செயல்பாடுகளுக்காக நம்ம வந்து, அதாவது அதனுடைய திருப்திக்காக நம்ம செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரு யூஸே அப்படின்னாக்கா அர்ஜுனர் சொல்றார் பகவானை பார்த்து. ஸோ புலன்களுடைய திருப்திக்காக நீ செயல்படக்கூடாது, மஸ்ட் பி கிவன் அப் அப்படின்னு சொல்றார், விட்டுறணும். ஃபைட் ஃபார் த கிங்டம், இந்த ராஜ்யத்திற்காக செயல், அதாவது போர் புரி. அல்ல கிவன் இன் த நாலேஜ் ஆஃப் வித் த நாலேஜ் ஆஃப் சோல் சீம்ஸ் லைக் ஆக்டிவிட்டி ஆஃப் த சென்சஸ் கொள்வது எதற்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார் என்றால், அவர் ஒரு அந்த புலன்களை எல்லாம் வந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றார் என்ற பொருள். கரெக்ட் தான் இது இல்லையா? நம்ம ஞானத்தை அபிவிருத்தி கொள்ளும் பொழுது நம்ம புத்தியை உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? சூக்ஷ்மமான புலன் இது இல்லையா? மனதை உபயோகப்படுத்துகின்றோம், அதையெல்லாம் பக்குவப்படுத்துகின்றோம். அதுக்கப்புறம் தான் இந்த புலன்கள் எல்லாம் செயல்பட ஆரம்பிக்கின்றது இல்லையா? சோ அது இதை வந்து பக்குவமான நிலைக்கு எடுத்து செல்வதுக்கு வந்து நாலேஜ், ஞானம் என்பது வேண்டும். நாம ஒரு ஆத்மா, உடல் அல்ல அப்படிங்கிற சாங்கிய தத்துவத்தை பற்றி நாம நன்னா புரிஞ்சுக்கணும். தேர்ஃபோர் இட் should be given up. அதாவது இந்த புலன்களை வந்து செயல்படுத்தக்கூடிய செயல்கள், அதாவது அதனுடைய சந்தோஷத்திற்காக செயல்படக்கூடிய செயல்களை நாம கண்டிப்பா விட்டுறணும். அது எல்லாமே பக்தி கலந்து நம்ம இந்த பிரபஞ்ச நன்மைக்காக நம்ம வந்து செயலாற்ற வேண்டும். இஃப் ஒன் ஒர்க்ஸ் வித் டிவோஷன் தென் ஹவு ஒர்க் இஸ் ஸ்டாப்டு இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து செயலாற்றும் விதம் வந்து பக்தியோடு இருந்தால் அவர் வந்து எவ்வாறு செயலற்ற தன்மையில் இருக்கிறார் என்று நம்மளால் சொல்ல முடியும்? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அவர் எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அவர் செயலாற்றவில்லை என்று நாம் எப்ப சொல்லுவோம்னாக்கா அது அவர்களுக்கு கடமையாக இருக்கிறது கிடையாது. வெறுமனே பக்தி தொண்டு என்று வரும் பொழுது அது வந்து பகவானுக்கு பக்தி கொள்ளக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது அது நமக்கு வந்து கடமையாக வருவது கிடையாது, பக்தி தொண்டாக மாறிவிடுகின்றது. அதுதான் வந்து ஆக்ஷன் இன் ஆக்ஷன் அண்ட் இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ அதை வந்து மீண்டும் வந்து இந்த இடத்துல அர்ஜுனர் வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுறார் ஆக்சுவலி. ஸோ இந்த இடத்துல விச் இஸ் பெட்டர் அப்படின்றது, அதாவது செயல்படுவதா அல்லது துறப்பதா, செயலை துறப்பதா இல்ல செயலாற்றுவதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்டது ஆக்சுவலி. செகண்ட் பதம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ய நிச்சேயஸ்கிராவ உபௌ தியோஜஸ். அதாவது செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல். சந்நியாச கர்மயோகஸ்ய நிஸ்ரேயஸ கராவ உபௌ தோயஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. அதாவது கர்ம சந்நியாசமும் கர்மயோகமும் இது ரெண்டுமே வந்து பக்தியுடன் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதுதான், இரண்டுமே நமக்கு வந்து முக்திக்கான மார்க்கம் தான். ஆனால் இவை இரண்டில் அதாவது பக்தியுடன் செயலாற்றுவதுதான் அதாவது சிறந்ததாகும் என்று பகவான் சொல்கின்றார். செயலற்ற தன்மையை நீ கண்டிப்பாக வந்து துறக்க வேண்டும், செயல்படுவதுதான் சிறந்தது அப்படின்ட்டு பகவான் மீண்டும் எடுத்துரைக்கின்றார். சோ இந்த இடத்துல நம்ம பார்க்கின்றோம். ஸோ இந்த கம்பேரிசன்ஸ்ல வந்து சொல்லக்கூடிய வருஷ நீட் ப்ரையர் பியூரிஃபிகேஷன். அதாவது துரத்தல் என்பது எதற்கு வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னாக்கா, இப்ப நான் இன்னைக்கு வந்து ஒரு கிரகஸ்தரா இருக்கேன், நான் நாளைக்கு எனக்கு வாழ்க்கையில விரக்தி வந்து இம்மீடியட்டா வந்து நான் வந்து சந்நியாசத்தை எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதற்கான பக்குவ நிலை நான் அடைந்திருக்க வேண்டும். சோ ஒருவர் வந்து பக்குவ நிலை அடைந்த பிறகுதான் சந்நியாசத்தை மேற்கொள்ள வேண்டும். நம்ம வர்ணாசிரம தர்மத்துல கூட அதுதான் பாக்குறோம் இல்லையா? பிராமணர்களுக்கு மட்டுமே சந்நியாசம் உண்டு. அவர்கள் பிரம்மச்சரியத்தை அந்த காலகட்டத்தை முதல் 25 ஆண்டுகள் முடிந்த பிறகு ஒன்று அவர்கள் கிரகஸ்தராகலாம், இல்லை சந்நியாசம் பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா? ஆனா அதை விடுத்து அவர் வந்து இமிடியட்டா, அதாவது கிரகஸ்தனா இருக்கும்போது சந்நியாசம் கிடையாது. கிரகஸ்தனாக இருந்து மீண்டும் வனப்பிரஸ்தனாகி அதுக்கப்புறம் தான் அவர் சந்நியாசத்துக்கே வரணும். ஒன்று டைரக்ட் பிரம்மச்சரியத்திலிருந்து சந்நியாசம், இல்லை என்றால் வந்து அதை ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போகணும். ஏனென்றால் இது எல்லாமே அவனுக்கு பக்குவத்தை கொடுக்கும். பக்குவமற்ற முறையில நாம வந்து சந்நியாசத்தை ஏற்படுத்தி கொண்டால் அதனால வந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. அது இந்த லோகத்தில் வாழும் பொழுதே அது வந்து நமக்கு நன்மைகள் வழங்காது. சோ அதாவது
பியூரிஃபிகேஷனே நடந்திருக்காது. ஆத்மா வந்து தூய்மையான நிலையை அடைய வேண்டும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் தூரமாக விலகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளால சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். ஸோ நீட்ஸ் ப்ரேயர் பியூரிஃபிகேஷன் பை பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இல்லையா? அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளினால் வந்து அவர்கள் வந்து தூய்மை அடைய வேண்டும். இந்த இடத்துல ஒர்க் வித் டிவோஷனுக்கு வந்து நம்ம பெருசா அதை பத்தி பக்குவத்தை பத்தி யோசிக்க வேண்டியதே இல்லை. எல்லா செயல்களுமே பகவத் கைங்கரியமா நினைச்சுண்டு நாம ஆற்றும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் தானாகவே விலகிவிடும். ஞானா இஸ் இன்சஃபிஷியன்ட். சிம்பிளி ஞானா இஸ் இன்சஃபிஷியன்ட். வெறுமனே ஞானத்தை வைத்து நம்ம வந்து முக்திக்கு வந்து செல்வது என்பது மிகவும் கடினமானது. ஆனால் நம்ம எப்பொழுதுமே பக்தி தொண்டு புரிந்தால் நம்ம வந்து அந்த பக்தி நிலையில போய் நம்ம கொள்ளும் பொழுது நமக்கு எப்பொழுது வேண்டும் என்றாலும் விடுதலை கிடைக்கலாம் இல்லையா? சோ நம்ம கர்ம காண்டால இருந்தாலுமே பக்தி யோகத்துல போய் நிறைவடைந்தாதான் நமக்கு விடுதலை. அதே மாதிரி அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்தாலும் இறுதியில வந்து நம்ம வந்து பக்தியில நிறைவடைந்தால் மட்டும்தான் நமக்கு விடுதலை. அதே மாதிரி ஞானதளத்தில் இருந்தாலும் இறுதியில வந்து பக்தி யோகத்துல வந்து நிறைவடைந்தால் தான் நமக்கு வந்து விடுதலை. அதே மாதிரி இன்னொன்னு கர்ம யோகத்தில் இருந்தாலும் இறுதியில் நாம பக்தியில வந்து நின்னா மட்டும்தான் நமக்கு விடுதலை. ஸோ அதை விட நம்ம டைரக்டா வந்து பக்தி யோகத்துக்கே போயிட்டோம்னா டென்ஷனே கிடையாது இல்லையா? இந்த ஞானம் நமக்கு என்ன வேணுமோ அது பகவான் கொடுப்பார். நம்முடைய கர்மங்கள் அனைத்துமே நம்ம பக்தி தொண்டா நம்மளால செயலாற்ற முடியும் இல்லையா? கர்ம காண்டா மோடும் நமக்கு இருக்காது இல்லையா? யோக பயிற்சிகள், அதாவது நம்ம வந்து தனியா உட்காந்து தியான பயிற்சிகள் செய்ய வேண்டியதே இல்லை. பக்குவம் அடைந்த பிறகு நம்மளால கான்சென்ட்ரேஷனோட அந்த சமாதி நிலையில வந்து உட்கார்றதுக்கான மார்க்கமும் பகவானே கொடுப்பாரு. சோ சிறந்தது எது இதுலனாக்கா பக்தி யோகம். இன்கம்ப்ளீட் ரெனன்சியேஷன். ஏன்னா வெறுமனே ஞானத்துல நம்ம வந்து நிலை கொள்ள முடியாது. ஸோ இங்க வந்து பக்தியில ஃபுல்லா பக்தி இருக்கும் பொழுது வந்து கம்ப்ளீட்டா நம்மளால வந்து துறக்க முடியும். ரிஸ்க் ஆஃப் ஃபால் அண்ட் ஆஃப். வெறுமனே ஞானமா இருந்தா நம்ம தவறி கீழே விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. யார் ஒருவர் பக்தி யோகத்தில் நிலை கொள்ளவில்லையோ அவர்கள் வந்து முழுமையாக வந்து முக்தி அடைய மாட்டார்கள். சோ இங்க வந்து வெறுமனே முக்தி இல்லையா? சோ பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. சோ இதனுடைய ஆணிவேர் எதுன்னாக்கா அதாவது விஷ்ணு என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அவருடைய தியான பயிற்சி ஷிரோத கஷாய் விஷ்ணு பரமாத்மா சொரூபத்தின் மீது இருக்கின்றது இல்லையா? தியான யோகம். சோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து வாட்டர் த ரூட், அதாவது பக்தி என்பதுதான் வந்து வேறு. அந்த ஆணி வேற வந்து பக்தி என்பதுதான் வந்து அந்த யோக நிலை. அந்த யோக நிலைக்கு நம்ம வந்து பக்தியின் மூலமாக அத வந்து நீர் என்பதுதான் இந்த இடத்துல பக்தி. சோ நம்ம பக்தியை வந்து நம்ம அன்றாடம் வந்து நம்ம பயிலும் பொழுது அதை வந்து நீராக அந்த நம்ம மனசுல வந்து ஊற்றும் பொழுது அந்த பக்தி யோகம் என்பது பெருகி வருகின்றது. சோ இந்த இடத்துல ஆணிவேர் என்பது நம்ம வந்து இந்த ஹிருதயத்துல நாம கொள்ளக்கூடிய அந்த பக்தி யோக முறை. அதற்கு நீர் என்பதுதான் நம்ம ஊற்றக்கூடிய நம்ம செயல்படுத்தக்கூடிய பக்தி. இதை ஞாபகம் வச்சுக்கணும். ப்ராசஸ்ட் இஸ் டு டிட்டாச் ஃப்ரம் த மேட்டர். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி கண்களை வந்து, அதாவது எப்படி உட்காரக்கூடிய ஆசனம் வந்து ஒரு மிக உயரமாக இல்லாமல் தாழ்வாக இல்லாமல் இல்லையா? பாதி கண்களை வந்து மூடி இந்த இரு கண்கள் வந்து இந்த நாசியை வந்து நோக்கும்படியாக செய்து இந்த கைகளில் இந்த முத்திரை வச்சுட்டு ஃபோக்கஸ் எல்லாமே இந்த ஆக்ஞா சக்கரத்து மேல வச்சு இல்லையா? சோ இப்படி எல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி உட்காரணும். இப்படிப்பட்ட பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் காம்பினேஷன்ஸ் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். இவ்வளவு ப்ரீ ரிக்வெஸ்டேஷன்ஸ் இல்லையா? அதாவது அதற்கு முன்னாடி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் நம்ம தியானத்துல வந்து என்ட்ரி ஆக முடியும். அப்படி என்ட்ரி ஆனா கூட நமக்கு வந்து மனசு எங்கெங்கயோ அலைப்பாய்ந்தால் நம்மளால பக்குவமா எடுத்துட்டு போக முடியாது. சோ இந்த தியான பயிற்சினால நாம் என்ன அடையணும்னு நினைக்கிறோம்? இந்த பௌதிக உலகத்திலிருந்து நம்மளுடைய அந்த மேட்டர்ல இருந்து நம்ம வந்து தூரமாக விலகி இருக்கணும்னு நினைச்சுட்டு தியானம் பண்றோம். ஆனா இந்த இடத்துல அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. பக்தி வெறுமனே பகவானை நினைத்து நினைத்து நம்ம செய்தாலே இந்த பக்குவம் என்பது தானா வந்து சேர்ந்து விடும். சோ இங்க ஹாப்பினஸ், நோ ஹாப்பினஸ். ஆனா பக்தி செய்யும் போது நமக்கு மனசு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. வெறுமனே வறண்ட, அதாவது பிரகாசத்தை நம்ம பார்த்து எதையுமே நம்ம வந்து சந்தோஷிக்க முடியாது. சென்சஸ் ரெஸ்ட்ரிக்டட். ஏன்னா எப்படி ஆமை தன் கூட்டுக்குள்ள வந்து எல்லா புலன்களையும் வந்து அடக்கி கொள்கின்றதோ அது மாதிரி நாம எல்லாத்தையுமே இந்த இடத்துல கட்டுப்படுத்தணும். சோ கெனாட் ரெலிஷ். அதனால நம்ம வந்து பகவானுடைய அந்த அதாவது உன்னதமான ஆற்றலையும் அவருடைய ரூபங்களையோ எதையுமே நம்மளால வந்து கண்டு நம்மளால வந்து சுகிக்க முடியாது. அந்த ஆழ்நிலையான அந்த பக்தியை நம்மளால அடைய முடியாது. ஆனால் இந்த இடத்துல புலன்களும் மனசு அறிவு எல்லாம் வந்து ஒன்று சேர பக்தியில நம்மளால ஈடுபடுத்த முடியும். அதனால நாம செய்யக்கூடிய அந்த பக்தி வந்து பூர்ணத்துவம் அடைகின்றது. பெர்ஃபார்ம் மல்டிபிள் டிவோஷனல் ஆக்டிவிட்டிஸ், டேக் மெனி பர்த்ஸ்.
ஞானத்துல மட்டுமே இருக்கிறவங்க வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பார்கள். ஆனால் பக்தியில இருக்கிறவங்க பகவானுடைய கருணை இருந்தால் இந்த ஜென்மத்திலேயே அவர்கள் வந்து மோட்சம் அடையத்துக்கான மார்க்கம் உண்டு. இங்க வந்து சாங்கிய தத்துவத்தின் மீது செயல்படுகின்றது. இங்க வந்து பகவானுடைய அவரை பற்றியும், அதாவது 2 விதமான சூத்திரங்கள் நம்ம படிக்கிறது இல்லையா, ஸ்ருதி. இது ஒண்ணு வந்து நம்ம படிக்கிறது வந்து பகவான் சொன்ன, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், போதனைகள். இன்னொன்னு வந்து பகவானை பற்றியது படிக்கின்றோம். பகவத்கீதை மற்றும் பாகவதம், இது 2 படிச்சாலே போறோம், நம்ம வந்து பக்தியில நிலை கொள்ள முடியும். சரீரக்க பாஷ்யா ஆன் வேதாந்த சூத்தா, இது வந்து சங்கராச்சாரிய எழுதிய வியாக்கியானம். நம்மளுடைய சாங்கிய தத்துவத்தின் மீது இந்த சரீரம், இந்த ஆத்மாவை பற்றி அவருடைய வேதாந்தம், அவர் எழுதிய வியாக்கியானத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம வேதவியாசர் எழுதின ஸ்ரீமத் பாகவதம், அதுக்கப்புறம் வந்து அவருடைய கமெண்ட்ரி எல்லாமே நாம வாசிக்கின்றோம். இப்ப பிரபுபாதர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய பொருளுரை வந்து அழகா எழுதிட்டு போயிருக்கார். அதை வாசிக்க வாசிக்க இன்னும் நம்ம டீட்டெயிலா அதை புரிந்து கொள்ள முடிகின்றது. நம்ம மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் தவறி விழக்கூடிய நிலைதான். ஏனென்றால் வெறுமனே ஞானத்தில் இருந்தால் நம்ம வந்து மோட்சம் என்பது கிடையாது. சோ ஞானத்திலிருந்து பக்திக்கு போனா மட்டும்தான் நமக்கு மோட்சம் இல்லையா. வெறுமனே தத்துவங்களை வச்சுண்டு இல்லையா, மிஸ்டிக் யோகங்கள், பல்வேறு சேவைகளில் இல்லையா, நம்ம வந்து கோயில்ல வந்து பெருக்கி எடுக்கலாம் இல்லையா, பகவானுக்கு மாலை தொடுத்து கொடுக்கறது, அபிஷேகத்திற்கெல்லாம் ஹெல்ப் பண்றது இல்லையா, அலங்காரத்துக்கு ஹெல்ப் பண்றது, பிரசாதங்கள் செய்வதற்கு வந்து ஹெல்ப் பண்றது, பிரசாத விநியோகத்துல ஹெல்ப் பண்றது இல்லையா, உபன்யாசங்கள் கொடுக்கறது, கோயிலை வந்து தூய்மைப்படுத்துறது, இப்படிப்பட்ட எத்தனையோ செயல்கள் இல்லையா. நம்ம வந்து அவரை பற்றி நம்ம வந்து படிக்கிறது இல்லையா, புஸ்தகங்கள் வழியாக படிக்கிறது, ஒரு குருனுடைய எழுத்துக்கள் மூலியமாக, இப்படியெல்லாம் நம்ம சேவை செய்யும் பொழுது நம்ம வந்து நம்முடைய கலங்கங்கள்ல இருந்து விடுபடுகின்றோம், தூய்மை அடைகின்றோம் இல்லையா. சோ மல்டிபிள் என்கேஜ்மெண்ட்ஸ் அக்கார்டிங் டு பஞ்சாக்திரி ரெகுலேஷன், நாரத பஞ்சாத்திர விதி பிரகாரம் வந்து எல்லா ரெகுலேஷன் பிரகாரம் நம்மளால கண்டிப்பா அந்த சாதன பக்தி மூலியமா நம்மளால செயல்படுத்த முடியும். எஸ், பதம் 3. எஸ், வாசிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞேய ச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ண. எஸ், எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். அதுக்கு கர்ம சந்நியாசம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய செயல் எதுவாக இருந்தாலும் இன்னொருத்தருக்கு நாம் நன்மை செய்தால் என்னாலதான் அவங்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இறையருளால் நமக்கு ஒரு வாய்ப்பு நல்கியது அவர்களுக்கு உதவுவதற்கு, அவ்வளவுதான். அந்த மனநிலை பக்குவத்தை நாம வந்து ஏற்படுத்திக்கணும் இல்லையா. இல்லைன்னா ஒருத்தர் நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னா அவங்க மேல நம்ம வெறுப்பா பேசி பேசி நம்ம வந்து இது பண்றது, அது எல்லாமே பாவங்களாக மாறுகின்றது. சோ அதனால விருப்பு வெறுப்பு யார் மீதும் நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது இல்லையா. அப்படிப்பட்டவனே நிரந்தர சன்னியாசி ஆகின்றான். அவன் சந்நியாசம் எனக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு கூட அவன் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் ஒருவன் மனம் கொள்ளக்கூடிய நிலையிலேயே அவன் சன்னியாசியாக வாழ முடியும் இல்லையா. சோ அதனால எல்லா இருமைகளிலிருந்து விட்டுப்பட்டுள்ள, அதாவது இன்பம் துன்பம் இல்லையா, வெற்றி தோல்வி, அப்புறம் பாவம் புண்ணியம், விருப்பு வெறுப்பு, இப்படிப்பட்டது எல்லாத்துல இருந்தே ஒருவன் வந்து விடுதலை அடைந்திருக்கணும். சோ அப்படிப்பட்டவன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இங்க இடத்துல வந்து நல்ல குபேரா மற்றும் மணிகிரீவா இல்லையா. சோ தாமோதர் லீலை நீங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா. இந்த அர்ஜுன மரங்கள் மத்தியில வந்து அந்த உரல் வந்து தாயார் கட்டி அந்த உரலோட வந்து நகர்த்திண்டே வந்து அந்த 2 மரங்களும் வந்து உடைகின்றது இல்லையா, பிரிந்து. அதுல இருந்து இவர்கள் இருவருக்குமே மோட்சம் என்பது வழங்கப்படுகின்றது பகவானால். அந்த திருவிளையாடு அந்த லீலையால் வந்து அவர்கள் வந்து மோட்சகதியை அடைகிறார்கள் இல்லையா. சோ நம்ம விருப்பு வெறுப்பு இதெல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது யார் மீதுமே. எஸ், 4 மற்றும் 5 பதம் வாசிங்க மாதாஜி. சாங்கிய யோகோ பிரதக் பாலா பிரவர்த்தந்தி நா பண்டிதாக ஏகம் அப்ய ஆஸ்தித சம்யக் உபயோ விந்ததே பலம் யத் சாங்கியை பிராப்தயே ஸ்நானம் தத் யோகைர் அபிகம்யதே ஏகம் சாங்கியம் ச யோகம் ச யா பஷ்யதி யசா பஷ்யதி. என்ன சொல்கின்றது இந்த 2 ஸ்லோகங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பக்தி தொண்டு
அதாவது நிஷ்காம கர்மயோகம். இது இங்க கர்மயோகம் என்று கொடுத்திருப்பது வந்து கிருஷ்ண உணர்வில் நாம நம்முடைய கர்மங்களை செயல்படுத்துவது. ஜட உலகின் ஆய்வு அறிவிலிருந்து, அதாவது பாத்தீங்கன்னா ஜட உலகுல நம்ம என்ன ஆய்ந்தறிகின்றோம், நாம யாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா, சாங்கிய தத்துவத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ளும். வேறுபட்டது என்று அறிவற்றோர் பேசுவர். ஆனால் எவனொரு அவன் இரண்டின் பலனையும் அடைகின்றான். இதுதான். ஏன்னா ஒருவர் வந்து பக்தியோடு செயலாற்றும் பொழுது பற்றற்ற நிலையை தானாகவே அடைகின்றான். சந்நியாசத்துல நாம் என்ன செய்கின்றோம், எல்லாவற்றையும் துறக்கணுன்றதுக்காக நம்ம வந்து தியான பயிற்சிகள் மேற்கொள்கின்றோம். ஆனால் அதையே பக்தி தொண்டின் மூலமாகவும் அதே தான் நம்ம அடைய பெறுகின்றோம். இந்த பௌதிக உலகின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை நாம வந்து விளக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, வெறுமனே கேவல பக்தி மட்டும் செய்ய பெருக்கிக் கொள்ளணும்னு நினைக்கிறோம். இரண்டுமே ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்கின்றது, ஒரே பலனை தான் வந்து ஒருத்தனுக்கு வந்து கொடுக்கின்றது என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். அது கரெக்ட் தான். எவனொருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினால் அடையக்கூடிய என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி யோக தொண்டையும் சமநிலையில் காண்கின்றானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவன் ஆவான். எஸ், இரண்டுமே நமக்கு முக்திக்கான வழிகள் தான். ஆனால் ஒண்ணு வந்து சுலபமாக நம்மளால அடைய முடியும், இன்னொன்னு கடினமான பயிற்சிகள் தேவை, அவ்வளவுதான். ஆனா இரண்டுமே முக்திக்கான மார்க்கங்கள் தான். சோ அதனால பக்தி தொண்டாலுமே நம்ம சாங்கிய யோகத்தின் அடிப்படையில் கர்ம சந்நியாசத்தினால் ஏற்படக்கூடிய பலனை நாம வந்து நிஷ்காம கர்ம யோகத்தின் மூலமாகவும் நம்ம அடைய பெறுவோம். ஆனால் இந்த நம்ம செயலாற்றும் விதம் ஒன்றுதான் நமக்கு வெவ்வேறு நிலைகளாக இருக்கும். சோ யார் ஒரு இரண்டையும் ஒன்று போல காண்கின்றானோ அவனே வந்து உண்மையை உள்ளதை உள்ளபடி காண்கின்றான் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கின்றோம். ஸோ நெய்தர் ஹேட்ஸ் நார் டிசையர்ஸ். ஞானத்துல இருக்கிறவங்க வந்து எஸ், இரண்டு பேருமே எதையுமே விருப்பம் கொள்ள மாட்டார்கள், எதையுமே வெறுக்கவும் மாட்டார்கள். அதாவது இருமனத்திலிருந்து விடுதலை அடைந்திருப்பார்கள். அவர்களும் இருமனம் இருக்காது, ஒரே பிக்சட் மைண்ட் ஆன் காட் இல்லையா. இவர் தியான பயிற்சிகள்ல வந்து இந்த இடத்துல பிக்ஸ் பண்ணிக்குவாரு. பக்தி யோகத்தில் இருப்பவர்கள் வந்து பகவான் மீது மனதை நிலைநிறுத்திக் கொள்வார்கள். இவர்களும் விடுதலை அடைவார்கள், அவர்களும் விடுதலை அடைவார்கள். கம் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் சோல் நாட் த பாடி, பிகம் டிட்டாச்ட் ஃப்ரம் மேட்டர் இல்லையா. தான் ஒரு ஆன்மா, உடல் அல்ல அப்படின்னு அவர் வந்து உணரும் பொழுது இந்த பௌதிக செயல்களிலிருந்து அவர்கள் வந்து தூரமாக விலகி இருப்பார்கள். இவரும் வந்து பக்தி யோகத்துல போவரும் அதையதான் நினைப்பார், தான் ஒரு ஆத்மா, உடல் அல்ல. அதனால பகவானோடு நம்ம வந்து அவருக்கு கைங்கரியமாக இருந்து கொண்டு அனைத்து செயல்களையுமே அவருடைய கைங்கரியத்தை நம்ம செயல்படுத்தணும் என்று எப்பொழுதுமே வந்து பக்தி செயல்களில் வந்து அவர்கள் ஈடுபடுவார்கள். சாங்கியா இன் டிவோஷனல் சர்வீஸ், இவர் 5.5 பர்பட்ல நம்ம பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கறத வந்து இங்க பார்க்கின்றோம். நம்ம வந்து சாங்கியா ஒன் ஹாஸ் பிகம் டிட்டாச். அங்க வந்து போக்கஸ் எதுனாக்கா விட்டுறணும்னு நினைச்சிட்டு நம்ம அது மேல போக்கஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல பக்தி செய்யணும்னு நினைச்சிட்டு நம்ம செயல்படுவோம். அது எதை விடணுமோ அது தானாகவே நம்ம விட்டுருவோம் இல்லையா. ஃபைனலி போத் ப்ராசஸ் ஆர் சேம். ரெண்டுமே ஒரு பக்குவமான நிலைக்கு தான் எடுத்துட்டு வரும். ஆனா சுலபமாக அடையக்கூடியது எதுனாக்கா அதாவது நம்ம வந்து பக்தி தான். சாங்கியத்தினால வரக்கூடியது வந்து கடினமான பயிற்சிகள் என்பதை நாம புரிந்து கொள்ளும். ஒன் ஹூ கேன் see these things are they see as they see. அதாவது உள்ளதை உள்ளபடி காண, இதை யார் உணர்கின்றார்களோ அவர்கள் வந்து உள்ளதை உள்ளபடி உணர்கின்றார்கள் என்று பிரபுபாதரும் அந்த விளக்க உரையில சொல்லியிருக்கார். பதம் 6 மற்றும் 7. சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கம் ஆப்தும் அயோகதஹ யோக யுக்தோ முனிர் பிரம்மஹ நசிரோனாஹரி கச்சதி யோக யுக்தோ விசுக்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியஹ சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வன் அபினா லிப்யதே. அதாவது இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது இல்லையா. எடுத்த உடனே இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், வெல்த்தியா இருக்கோம், நாளை காலையில எல்லாத்தையுமே நான் வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து வருமா? கண்டிப்பாக வராது. அது நமக்கு மகிழ்ச்சியும் கொடுக்காது, கஷ்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதினமின்றி பரம்பொருளை அறிய முடியும் இல்லையா. அதே நிலையை வந்து பக்தியில் இருப்பவர்களால் வந்து பூரணமாக பகவானை பற்றி அறிந்து கொள்ள முடியும். மனதையும், அதாவது யுக்தா என்றால் யோக நிலையில் இருப்பவர்கள் இல்லையா. சோ மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா
அனைவருக்கும் பிரியமானவன் ஆகின்றான். எல்லாருக்கும் அவனை கண்டால் பிடிக்கும். அவனுக்கும் அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எல்லோரிடத்திலும் அவன் அன்பு பாராட்டக்கூடியவன். எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதும் அத்தகு மனிதன் பந்தப்படுவது கிடையாது. ஏனென்றால் அவன் எந்த பலன்களையுமே எதிர்பார்த்து அந்த செயலில் அவன் ஈடுபடுவது கிடையாது. அப்படிங்கிறது நாம் இந்த இடத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒர்க் வித்தவுட் அட்டாச்மெண்ட் இல்லையா? சோ எந்த பலன் மீதும் அவர் பற்று கொள்ளாமல் பக்தியில் எப்பொழுதுமே ஈடுபடும் பொழுது அதனால் அவர் எப்பொழுதுமே நிம்மதியோடு இருக்கின்றார்கள், மகிழ்ச்சி உறுகிறார்கள். இங்கே வாழும் பொழுதே. பதங்கள் 8 மற்றும் 9. நைவ கிஞ்சித் கரோ மீதி யுக்த மன்யேத தத்வவீத் பஷ்யன் ஸ்ருவன் சம்ருஜன் ஜிக்ரன் அஷன்ன கச்சன் ஸ்வபஞ்ச வஷ்வன் பிரபலன் விஸ்ருஜன் கிருஹனன் உன்மிஷன் நிமிஷ்ணன் அபி இந்திரியான் இந்தியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன். அதாவது தெய்வீக உணவில் இருப்பவன், அதாவது பகவான் மீது தன்னுடைய பக்தியை செலுத்தி கொண்டிருப்பவன். பார்த்தல், கேட்டல், தொடுதல் இதெல்லாமே புலன்களுடைய செயல்கள். சோ இந்த 5 இந்த வரக்கூடிய எல்லாமே புலன்களால். கண்ணால என்ன பண்றோம்? பார்க்கின்றோம். காதால என்ன செய்கின்றோம்? கேட்கின்றோம். கைகளால் என்ன செய்கின்றோம்? தொடுகின்றோம். நாசியால் என்ன செய்கின்றோம்? நுகர்கின்றோம். இந்த புலன்களுடைய செயல்கள் இதெல்லாமே. அதே மாதிரி நாவால் என்ன செய்கின்றோம்? இந்த வாயால் உண்ணுதல் இல்லையா? அடுத்து செல்லுதல் என்பது கால்களால் நம்ம இங்க கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் இரண்டினுடைய செயல்களை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உறங்குதல் இது இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்ட். அடுத்து சுவாசித்தல் பிராணா இல்லையா? அது இந்த நாசி வழியாக. ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில். இங்கே தான் என்பது ஆன்மாவை குறிக்கின்றது. ஆன்மா எதுவுமே செய்யறது கிடையாது. ஆன்மா ஒரு செயலை செய்வதற்கு மட்டும் தூண்டிவிடும், அவ்வளவுதான். மீது இருக்கிறது எல்லாமே புத்தி, மனசு, புலன்கள் எல்லாம் செயலாற்றி கொண்டே இருக்கும். அதனால தான் எனக்கூடிய இந்த வார்த்தை யாரை குறிக்கின்றது? ஆன்மாவை குறிக்கின்றது. ஆன்மா ஒன்றும் செய்யறது கிடையாது. எப்பொழுதும் தனக்குள்ளே அறிந்துள்ளான். இந்த மாதிரி விளக்கத்தை ஆன்மா அறிந்திருப்பவன் தான். ஏனென்றால் பேசும் பொழுதும், கழிக்கும் பொழுதும், ஏற்றுக்கொள்ளும் பொழுதும், கண்களை மூடி திறக்கும் பொழுதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்பொழுதுமே அறிகின்றான் இல்லையா? அதாவது ஒரு செயல் ஆற்றும் பொழுது அந்தந்த புலன்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றன. இங்கே உண்மையில் ஆன்மா எந்த செயலிலுமே ஆற்றுவது கிடையாது. அது வெறுமனே இஸ் ஒன்லி அது ஒரு மாதிரி நம்ம பகவான் எப்படி நமக்கு சாட்சியாக உள்ள உட்கார்ந்து இருக்காரோ இந்த செயல்களை எல்லாமே அது பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது இல்லையா? இந்த ஆன்மா உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த இடத்துல ஆன்மா இந்த புலன்கள் செய்யக்கூடியது அனைத்தையுமே அதனால உணர முடியும் இல்லையா? சோ நம்ம நம்ம பேசிட்டே இருக்கோன்றது இந்த ஆன்மாவுக்கு தெரியும் இல்லையா? கழித்து கொண்டிருக்கின்றோம் என்பதும் ஆன்மாவுக்கு தெரியும். உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், ஸ்வீகரிக்கின்றோம் என்பதும் அந்த ஆன்மாவுக்கு தெரியும் இல்லையா? கண்களை மூடி திறக்கின்றோம் என்ற இந்த பிசிக்கல் இதுவும் ஆன்மாவுக்கு தெரியும். ஆன்மா ஏதாவது செயல்படுதா? இங்க கண்டிப்பாக கிடையாது இல்லையா? இங்க ஜட புலன்கள் மட்டும்தான். இது எல்லாமே இந்த 24 பண்புகள் இல்லையா? ஜட இந்த பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல்ஸ் இதுதான் இது எல்லாமே. அதனால பௌதீக பண்புகள் என்பதால் இது எல்லாமே ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களில் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்பது இங்கே ஆன்மாவை குறிக்கின்றது. அவன் எப்பொழுதுமே அறிகின்றான். அதாவது யார் ஒருவர் உள்ளதை உள்ளபடி உணர்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் இதை உணர முடியும். ஆனால் பாடிலி ஐடென்டிபிகேஷன் இருக்கிறவங்களால இதை கண்டிப்பாக உணர முடியாது. சோ நிஷ்காம கர்மயோகத்தில் செயலாற்றுவதை பற்றி இந்த இடத்துல படிக்க போறோம். One performing நிஷ்காம கர்மயோக identifies neither with this body nor the activities that this body performs. அதாவது ஒருவன் நிஷ்காம கர்மயோகத்தில் இருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றான் என்றால் கீழே கொடுக்கப்பட்ட இந்த இரண்டையும் அவனால உணர முடியும். சோ நெய்தர் வித் திஸ் பாடி, அதாவது அவன் ஒரு ஆத்மா, இந்த உடல் அல்ல என்பது அவனால புரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த செயல்பாடுகள் எல்லாமே இந்த உடல்ல இருக்கக்கூடிய புலன்களால் செயல்படுகின்றது. அதாவது இந்த ஆன்மா ஒரு செயலில் செய்யென்று அந்த தூண்டுதல் மட்டும்தான் இந்த புத்திக்கு கொடுக்கும். மிச்சம் எல்லாமே இந்த புத்தி மனசோட கனெக்டிவிட்டி. இந்த மனசு, இந்த புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், இந்த 15ஐயுமே அது செயல்பட வைத்துவிடும் இல்லையா? பை இஸ் டிட்டாச்ட் ஆக்ஷன்ஸ், அதாவது பலன்கள் மேல் பற்றற்று அவருடைய செயல்களை அமைத்துக் கொண்டால் அவர்கள் இந்த பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகிறார்கள்.
ஸோ நிஷ்காம கர்ம யோகம் என்ன சொல்லும்னாக்கா, ஐ எம் நாட் மெட்டீரியல் பாடி, ஐ எம் சோல். நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா, நான் பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதி. ஐ வாண்ட் டு ரெண்டர் சர்வீஸ் டு ஹிம். நான் அவருக்கு அதாவது சேவை புரிய வேண்டும் என்று நினைக்கின்றேன். சோ நான் செயல்பட வேண்டும், அவருக்கு நான் செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய செயலாக சொல்கின்றது. மேலும் ஐ வில் ஒர்க் இன் அ டிட்டாச்ட் ஸ்பிரிட், அதாவது நான் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அத்தகைய செயலில் நான் பகவானுடைய தூய தொண்டில் நான் வந்து செயல்பட வேண்டும் என்று கர்மயோகத்தில் வந்து செயல்படுறது. சோ யோகி, நிஷ்காம கர்மயோகி என்பவர் யார்? இஸ் a servant of God. அவர் வந்து பகவானுடைய பக்தன் ஆகின்றான். வாட் ஒர்க் யூ டூ, எந்த விதமான செயல்பாடு, எந்த செயலை பகவான் நம்ம செய்யணும்னு நமக்கு கொடுத்திருக்காரோ அந்த செயலில் நாம வந்து செயலாற்ற போகின்றோம். எவ்வாறு செயல்பட வேண்டும்? எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செயல்பட வேண்டும் இல்லையா? சோ சின்சியரிட்டியா, அடக்கத்தோடும் அதே மாதிரி முழு முயற்சியோடும் நம்முடைய கடைசி இது வரைக்குமே ஃபுல் எஃபர்ட் போட்டு அதை வந்து செயல்பட வேண்டும். ஸோ வாட் யூ டூ வித் த ரிசல்ட்ஸ், அதாவது அதனால் வரக்கூடிய பலன்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைத்தையும் பகவானுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். ஸோ நெக்ஸ்ட், ஸ்டெடிலி டிவோட்டட் சோல்ஸ் ஆஃபர் த ரிசல்ட்ஸ் டு மீ. இது வந்து 12வது வருஷத்துல வந்து பகவான் சொல்லியிருக்கார். அதாவது சிறப்புத்தி உடைய அந்த மனிதன் பக்தி தொண்டு புரிந்து அதில் அவர்களுடைய கடமைகளை அவர்கள் ஆற்றும் பொழுது அவர்கள் அந்த செயல்களால் ஏற்பட்ட பலன்கள் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் மற்றும் அதாவது பலன் நோக்கு செயல்களில் இருப்பவர்கள் வந்து அந்த படங்களுக்காக தான் செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மீது பற்றுதல் கொள்கின்றனர். அதனால என்ன ஆகும்னா அவர்கள் பந்தப்படுகிறார். என்டாங்கிள்மெண்ட் என்றால் பந்தப்படுதல் அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நெக்ஸ்ட், ஒன் ஹூ ஒர்க்ஸ் இன் டிவோஷன் ஹூ இஸ் பியூர், அதாவது 5th and 7th இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒன் ஹூ ஒர்க்ஸ் இன் டிவோஷன் ஹூ இஸ் பியூர் இன் சோல். பக்தி தொண்டில் யார் பக்தியோடு தன்னுடைய செயல்களை யார் செயல்படுத்துகிறார்களோ தூய்மையான அந்த ஆத்மா அது என்ன பண்ணும்? அண்ட் கண்ட்ரோல்ஸ் இஸ் மைண்ட் இல்லையா? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி அப்படியா ஒரு செயலை அவன் ஈடுபடுத்துவான எல்லோருக்கும் அவன் நண்பன் ஆகின்றான் இல்லையா? அண்ட் எல்லோருக்கும் அவன் நண்பன், அவனுக்கு எல்லோரும் நண்பர்கள் ஆகின்றனர். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள நம்ம வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து டெவலப் பண்ண முடியும். ஆல்தோ ஆல்வேஸ் ஒர்க்கிங் சச் a man is never entangled. அப்படிப்பட்ட மனிதன் எல்லா செயல்களிலும் அவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர் வந்து பந்தம் கொள்வது கிடையாது. பர்சன் இன் த டிவைன் கான்சியஸ்னஸ், அதாவது தெய்வீகமான அந்த உணர்வில் திளைத்திருப்பவர்கள் எல்லா செயல்களில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும், அதாவது பார்த்தல், கேட்டல், தொடுதல், உண்ணுதல், அதாவது நுகருதல், அதுக்கப்புறம் வந்து அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்ந்து செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல், இவை எல்லாமே வந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது இல்லையா? தோடு நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இந்த சுவாசம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நம்ம ஏதாவது மத்தியானம் சாப்பிட்ட உணர்வு வந்து ஜீரணம் ஆயிட்டு தான் இருக்கு. ஒரு ஸ்மெல்லு நம்ம கிட்ட இருக்குன்னா நாசி வந்து நுகரதான் செய்கின்றது. நம்ம பேசும்போது வேற ஏதோ யாராவது ஒரு கேட்டா கூட டிஸ்ட்ராக்ஷனா இருந்தாலும் அவர் என்ன பேசினார் அப்படின்னு நம்ம கேட்கணும்னு தோணும் இல்லையா? இந்த மாதிரி நம்ம எல்லா செயல்களிலுமே நாம் ஈடுபடு இந்த புலன்கள் செய்து கொண்டிருக்கிறது. ஆல்வேஸ் நோஸ் வித்தின் ஹிம்செல்ஃப், தனக்குள்ளே தெரியும் தட் he actually does nothing அப்படின்னாக்கா அந்த ஆன்மா எதுவும் செயல்படுது கிடையாது, புலன்கள் தான் செயலாற்றுகின்றது என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. So he always knows that the only material senses are engaged இல்லையா? இந்த பௌதீக புலன்கள் மட்டும்தான் அனைத்து செயல்களிலுமே ஈடுபட்டிருக்கின்றது தன்னுடைய அந்த புலன்களின் செயல்களால். சோ அவன் வந்து இஸ் இண்டிபெண்டன்ட், சுதந்திரமானவன் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஆன்மா எதுவுமே செயல்படுத்துவது கிடையாது. எஸ், பிரம்மண்ய ஆதாய கர்மணி சங்கம் தெக்த்வா கரோதி யஹ லிப்யதே நாசா பாபேன பத்மபத்ரம் இவாம்பஷா. அதாவது தாமரை மலர் மேல் நீர்த்துளி எப்படி ஒட்டாமல் இருக்கின்றதோ இல்லையா, அது போல நம்முடைய கடமைகள் அனைத்தையுமே பலன்கள் மேல் பற்றற்று நம்முடைய செயல்களை நாம ஆற்ற வேண்டும். அதுதான் நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதே போல அவன் வந்து பாவ விளைவுகளால் வந்து பாதிக்கப்படுவதில்லை. கரெக்ட் தான் இது இல்லையா? சோ நம்ம வந்து பலன்கள் மேல் பற்றின்றி நம்முடைய செயல்களை ஏற்படுத்தினால் கண்டிப்பாக பலன்கள் மேல் நாம் எப்ப பற்றுதல் வைக்கின்றோமோ அப்ப நமக்கு பந்தப்படுகின்றோம். பற்று வைக்காத வரைக்கும் நாம வந்து பந்தம் என்பது இருப்பதில்லை.
ஒரு முறை அந்த பலன்கள் வந்து பந்தப்படாத போது நமக்கு வந்து இருமைகள் என்பதும் இருப்பது கிடையாது. சோ நம்ம வந்து பாவ விளைவுகளிலிருந்து விலகி இருக்கின்றோம். நமக்கு அந்த பாவ விளைவுகள் வந்து பந்தப்படுவது கிடையாது. சோ நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வர்றது கிடையாது. அதனால நம்ம எப்பவுமே பற்றை துறந்து, பலன்கள் மேல் பற்றை துறந்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். காயேன மனசா புத்தாயா கேவலைர் இந்திரியைர் அபி யோகினா கர்ம குர்வந்தி சங்கம் த்வக்வாம்புஷா சுத்தயே. அதாவது பற்றுதலை துறந்த யோகிகள், அதாவது தான் ஏற்றக்கூடிய செயல்களில் வந்து தன்னை அவர் வந்து முழுமையாக வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அத்தகைய செயல்களில் வந்து பலன்களை துறந்து இல்லையா தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கம். நம்ம பலன்களை துறக்கும் பொழுது நம்முடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய மேலும் அழுக்குகள் சேராம நம்ம பார்த்துக்கிறோம். இருக்கக்கூடிய அழுக்க வந்து பக்தி தொண்டின் மூலியமா அதை வந்து வெளியும் வந்து தள்ளி விடுகின்றோம். அப்ப ஆத்மா என்ன ஆகுன்றது? தூய்மை அடைகின்றது. சோ உடல், அதுக்கப்புறம் மனசு, புத்தி மற்றும் புலன்கள் எல்லாமே வந்து புலன்கள் கூட வந்து ஒரே தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த உடலும் சரி, மனமும் சரி, புத்தியும் சரி, புலன்கள் கூட வந்து செயல்படுகின்றன அப்படின்றது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பதம் யுக்த கர்ம பலம் கிருத்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிதீம். பக்தியால் அயுக்த காமகாரேன பலே சக்தோ நிபத்யதே. அதாவது பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா இல்லையா, ஒருவன் பக்தி செயலில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா, அப்படி பூரண அமைதியை அவன் அடைகின்றான் இல்லையா. நவவித பக்தி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா, அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், அதுக்கப்புறம் வந்து ஆத்ம நிவேதனம். அதாவது இது அந்த 9 பக்தி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாம் நாம் செய்வதால் நமக்கு வந்து மனசு தூய்மை அடையும் பொழுது அப்ப நம்ம பூர்ணமான அமைதியை அடைகின்றோம். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகின்றான். யார் ஒருவர் ஆன்மீகத்தின் தரப்பில் செல்லாமல் வெறுமனே பௌதிகத்தின் தரப்பில் லயித்து கொண்டு அந்த செயல்களுடைய பலன்கள் மேல் அவர்கள் பற்றுக்கொண்டு செயலாற்றுகின்றார்களோ அவர்கள் வந்து பேராசையால் வந்து பந்தப்படுகின்றார்கள். சோ மன்னர் நிர்கா ஸ்டோரி இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மன்னர் நிர்கா வந்து பலநோக்கு கர்மங்களை செய்தார். அவர் யாருக்காவது தான தர்மங்களை எல்லாம் கொடுத்தா கூட அந்த பலன்கள் எல்லாம் தனக்கு வந்து சேரணும்னு நினைப்பார். ஒரு நாள் என்ன செய்தாருனாக்கா 2 பிராமணர்கள் வந்து ஒன்றன் பின்னா ஒன்றாக வந்தார்கள். சோ அந்த காலத்துல வந்து பிராமணர்களை ரட்சிப்பதற்கு அரசர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு தேவையான பசு, நிலம் இல்லையா, அவருடைய பிழைப்புக்கு என்ன வேண்டுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இதுல வந்து முதலில் வந்த பிராமணனுக்கு சில பசுக்கள் மற்றும் நிலம் எல்லாம் வழங்கி அவரை வந்து மன்னர் நிர்கா வந்து அனுப்பி வைத்தார். அடுத்து வந்து இன்னொரு பிராமணர் வரும்பொழுது இந்த முதல் பிராமணருக்கு கொடுத்த அந்த தானமாக கொடுத்த அந்த மாடில் ஒரு மாடு, பசுமாடு வந்து அதாவது மீண்டும் வந்து கொட்டகையில் வந்து சேர்ந்து விடுகின்றது. அதை அறியாத மன்னர் நிர்கா அந்த ஓடி வந்த அந்த பசுவையும் சேர்த்து 2ஆம் அதாவது பிராமணருக்கு வழங்கி விடுகின்றார். இதை ஒரு பசு வராத போது மீண்டும் வந்து அங்கே சேர்ந்த அந்த முதல் பிராமணர் தனக்கு வழங்கப்பட்ட பசுவை வேறொரு பிராமணருக்கு வழங்கப்பட்டதை எண்ணி அவர் வந்து மன்னர் நிர்காவை வந்து சபித்து விடுகின்றார். சோ நீ பல்லியாக வந்து இன்கரிங் திஸ், எனக்கு கொடுத்த தானத்தை வந்து நீ அவருக்கு மன திருப்தி கொள்ளவில்லை இல்லையா, அதை நீ எங்களிடம் சாபம், அதாவது நீங்க வந்து பல்லியாக கடவுணும்னு சொல்லிட்டு. சோ அப்போ இந்த பல்லியாக அவர் எந்த இடத்துல இருந்தானாக்கா நம்ம அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவதரிக்கும் பொழுது அந்த பூங்காவன அந்த அங்கிருந்த அந்த பூங்கால வந்து ஒரு கிணற்றுல வந்து இந்த பல்லி வந்து ரொம்ப ஆண்டு காலமாக இருக்கின்றது. சோ அவருக்கு வந்து கிருஷ்ணரால் மோட்சம் இல்லையா. சோ அப்போ பகவான் வந்த பிறகு அவரால் வந்து அவர் மீண்டும் வந்து மன்னர் ஆகின்றார். சோ சாபம் விமோசனத்தை அவர் வந்து பெறுகின்றார். மன்னர் நிர்க கன்ஃபஸிங் அதாவது ஃபியூட்டிலிட்டி ஆஃப் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது அந்த பலநோக்கு செயல்களால் விளைந்த அந்த சங்கடம் தானது அவருக்கு அனுபவித்தது, ஒரு சாபத்தை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்தார். அதுக்கப்புறம் அவர் தூய பக்தி சேவை ஒன்றுதான் வந்து ஆத்மாவை திருப்தி கொள்ளும் என்பதையும் அவர் வந்து உணர்ந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு தூய்மையான ஒரு பக்தி சேவையில வந்து ஈடுபடுவதற்கான மார்க்கத்தில் வந்து ஈடுபட்டார். சோ இப்ப இந்த 3 டூயர்ஸை பத்தி நம்ம படிக்கிறோம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இந்த டாபிக் எடுத்தா? ஐ திங்க் 4 எத்தனை ஸ்லோகங்கள் வருது?
எத்தனை ஸ்லைட்ஸ் நாளைக்கு எடுத்துக்கலாம். இது வில் டூ டுமாரோ. பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ், ஏன்னா இது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சொல்லி கொடுக்கணும் நான். ஸோ எப்படி இந்த 3 டூயர்ஸ் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு செயல், அதாவது இந்த செயலுக்கான இது வந்து யாரு, ஜீவாத்மா ஒண்ணு, பரமாத்மா ஒண்ணு. அதாவது மேலும் வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள், ஒருவரை செயல்படுத்துறதே அந்த குணாதிசயங்கள் அடிப்படையில தான் இல்லையா. அதற்கு அப்ரூவலும் வந்து யார் வழங்குறது, சாங்ஷனிங் அத்தாரிட்டி வந்து அதாவது பரமாத்மா. இவங்க 3 பேர் தான் வந்து டூயர்ஸ் அப்படிங்கிறது வந்து நாம படிக்க போறோம் ஞானதளத்திலிருந்து. இதை வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நான் இதோட நிறைவு செய்கின்றேன். டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க கேட்கலாம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த